सिद्धिविनायकमूर्तिकि जय। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। गोपिकाजीवनस्मरणं गोविन्द गोविन्द। हर हर नमः पार्वतीपतये। हर हर महादेव। श्री सद्गुरुस्वामिनः जय। आञ्जनेयस्वामिनः जय। सदाबालरूपाभिविघ्नद्रिहन्त्री महादन्तिवक्त्रापि पञ्चास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चन्द्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षलघरी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आधयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरम् करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालये शमनिशं हृदि भावयामि।
श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रम् मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत् அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று தந்தேன் தேனுடைய கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ சீதா லட்சுமண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மனே நமஹ குருபவன புரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவியை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன வக்துஷ்ய ஸ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகிய ஆதிகாவ்யே சுந்தரகாண்டே அத்யவர்த்தமான கதாப்ரசங்கஹ பூர்வகதாசங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரஜே நமஹ ஸ்ரீகஸ்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் ஆஞ்சநேய சுவாமி ஜாம்பவானுடைய பரம உற்சாகரமான வார்த்தையை கேட்டு நூறு யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை மனசால தாண்டி லங்கையில் போய் சேர்ந்துட்டாள்னு கிஷ்கிந்தா காண்டத்துடைய கடைசி ஸ்லோகத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. சவேகவான் வேக சமாஹிதாத்மா ஹரிப்பிரவீர பரவீரகந்தா மனசமாதாய மகானுபாவ ஜகமலங்கம் மனசாஹா மனஸ்வீ. அடுத்த ஸ்லோகம் சகாரத்தால் சுந்தரகாண்டம் ஆரம்பம். சுந்தரகாண்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி சுந்தரகாண்டத்துக்கு இருக்கக்கூடிய பெருமையை கொஞ்சம் பார்க்கணும். ராமாயணத்துடைய பெருமையை எப்படி ஆரம்பத்தில் முதல் நாள் பார்த்தோமோ அந்த மாதிரி சுந்தரகாண்டத்துக்கு இருக்கக்கூடிய பெருமையை பார்க்கணும். ராமாயணத்துக்கு மூணு கிரமங்கள் விசேஷமாக பாராயணத்துக்கு சொல்லியிருக்காருன்னு ஆரம்பத்தில் சொன்னேன். நவாகம் ரொம்ப பிரசித்தம். 27 நாளில் ஒரு புனர்வசுலேருந்து ஒரு புனர்வசு முட்டும், சுமார் 20 சர்க்கங்கள் ஒரு நாளைக்கு. திருப்புனர்வசுன்னு ஒரு கிரமம், முதல் புனர்வசூல் ஆரம்பித்து நடுவில் ஒரு புனர்வசு, மூணாவது புனர்வசூலில் முடிக்கிறது 54 நாள், ஏறக்குறைய 10 சர்க்கம் ஒரு நாளைக்கு. அப்படி ஒரு கிரமம் ஒன்று உண்டு. சுந்தரகாண்டத்துக்கு மாத்திரம் ஏராளமான பாராயண கிரமங்கள். அதில் 2 கிரமங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரே நாளில் ஏகதின சுந்தரகாண்டமாக பாராயணம் வருது, அதுவும் 6 நாழிகைக்கு மேல் ஆரம்பிச்சு 18 நாழிகைக்குள்ளே பூர்த்தி பண்ணிவிட்டா. 6 மணிக்கு சூரிய உதயம்னா 8:24 ஆரம்பித்து 1:12 பூர்த்தி பண்ணோம். 4 மணி நேரம் 48 நிமிஷம் கொடுத்துருக்கா.
அந்த 12 நாடிகையில் ஏதோ ஒரு சாங்கிட்டி இருக்கு பொருளுக்கு. சத்குரு சுவாமிகளும் பாகவதாளுடைய நித்தியச்சரியை பற்றி சொல்கிற போது கார்த்தால 6 மணிலேருந்து 10:48 பர்யந்தம் ஒரு 12 நாடிகையில் லட்சம் ராமநாமா பண்ணம்னு சொல்லியிருக்கார். இப்படி 6 நாடிகையிலேருந்து 18 நாடிகைக்குள்ள சுந்தரகாண்டத்தை ஒரே நாளில் முழுமையாக முடிச்சுட்டா அதுக்கு என்ன பலன்னு 1000 தலை 2000 நாக்கு கொண்ட ஆதிசேஷனால் கூட சொல்ல முடியாதுன்னு விட்டேன். இன்னொரு ரொம்ப பிரசித்தமான கிரமம் சப்தசர்கி. சப்தசர்கியால் ஏற்படாத காரிய சித்தியே கிடையாது. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான விஷயங்கள்லாம் கைகூடி வந்திருக்கு. ட்ரிபிகன் பிரிவா எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கா. ஒரு குடும்பத்தில் பிரசவத்துக்காக பத்னியை பிறந்தாத கம்பினான் புருஷன். என்னவோ மனஸ்தாபம், குழந்தை பிறந்தது ஆண் குழந்தை, குழந்தை பிறந்தப்புறம் பத்னியையும் பிள்ளையையும் ஏற்றுக்கலை. 12 வருஷம் அப்பாவுடைய முகத்தை பார்க்காமலேயே மாதாமகருடைய கிரகத்திலேயே வளர்ந்துருச்சு அந்த பிள்ளை. இந்த பொண்ணுடைய தகப்பனை ரொம்ப வருத்தப்பட்டு டிப்ளிகேன் பெருமாள்கிட்ட வந்து கேட்டு சப்தசக்தி பாராயணம் பண்ணி அப்படி முகாலோபனம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் அப்புறம் சேர்ந்து ரொம்ப அந்யோன்யமாக போயிட்டார். மாப்பிள்ளையும் மாமனாரும் அந்யோன்யமாக போயிட்டான். இன்னொரு கேஸில் மாப்பிள்ளை கொஞ்சம் துஷ்டனாக இருந்துட்டான். பிறந்தாதுக்கு போகப்படாது, பேசப்படாது, இப்படி எல்லாம் பார்க்க விட்டியில் ஓட்டு பத்னியை நெருக்கின்றான். சப்தசக்தி பாராயணம் பண்ணி அப்புறம் ரொம்ப அந்யோன்யமாக போயிட்டான் அந்த குடும்பங்கள். அவர் வந்து அந்த பொண்ணுடைய தகப்பனார் வந்து ட்ரிப்ளிகன் பெருமாள்கிட்ட வருத்தப்படுவான். அவர் ஏற்கனவே சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணி இருக்கக்கூடியவர் தான். சீதையே தன் தகப்பனாக நினைச்சாள் புலம்பினாள்னு இருக்கு. சுஸ்தியஸ்து ராமாய சலக்ஷ்மணாய ததா பிதுர்மே ஜனகஸ்ய ராஜ்யா. அவருடைய பொண்ணுக்கு கௌரின்னு பேர் பேர் போடுறதுக்கு எங்காத்து கௌரியை மாத்திரம் அப்பாவை பார்க்கப்படாது, அம்மாவை பார்க்கப்படாது, பேசப்படாது, போகப்படாதுன்னு சொல்கிறாளே அப்படின்னு வருத்தப்பட்டு சப்தசர்கியா பாராயணம் பண்ணி அப்புறம் மாப்பிள்ள மாமனாருக்குள்ள ரொம்ப சௌஜன்யமாக போயிடுச்சு. சப்தசர்கினா ஒரு நாளைக்கு 7 சங்கங்கள், 2வது நாள் 8லேருந்து 16, 3வது நாள் 15லேருந்து 21, அந்த மாதிரி வரபொழுது 9வது நாள் வரபொழுது 64லேருந்து 68 5 சர்க்கங்கள் தான் ஆகும். அப்புறம் மறுபடியும் 1வது சர்க்கம் 2வது சர்க்கம் படிக்கணும். அப்புறம் அடுத்த ரவுண்டு வரபோது அதுக்கு அடுத்த நாள் 3வது சர்க்கத்துலேருந்து 9வது சர்க்கம் படிக்கணும். அப்படி 9 ஆவர்த்தி படிக்கிறது ஒரு கணக்கு உண்டு. 9 நாளில் பாராயணம் பண்ணுற கிரமம் உண்டு. இந்த சப்தசக்தியில் 68 நாளில் 7 ஆவர்த்தி ஆகிடும் சுந்தரகாண்டம். ஒரு நாளைக்கு 7 சர்க்கம் போகணும். சப்தசக்திக்கு எவ்வளோ பெருமைங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன பிரமாணம் சொல்கிறேன். சாதாரணமாக 28வது சர்க்கத்தில் நிறுத்தப்படாது. ஏன்னா சீதை தூக்கு போட்டுக்கணும்னு நினைக்கக்கூடிய சர்க்கம் அது. 1, 27 திஜிட்டா சொப்பனத்தை நிறுத்தணும், இல்லை 29 சுபநிமித்தானி சின்ன சர்க்கம் அது படித்து நிறுத்தணும். சப்தசக்தி படிக்கிற வாழ்க்கு மாத்திரம் அது 6 சர்க்கமாகவும் இருக்கப்படாது, 8 சர்க்கமாகவும் இருக்கப்படாதுங்கிறதுனால 4வது நாள் 28 தானே நிறுத்த முடியாது வரும். அவளுக்கு மாத்திரம் விதி விலக்கு கொடுத்துருக்கா. அதனால அவள் அமங்கலகரமான ஒரு கட்டத்தில் நிறுத்துறான்னு அர்த்தம் இல்லை. அடுத்த சர்க்கத்தில் ஒரு ஸ்லோகம் படிச்சுதான் பூர்த்தி பண்ணுறது வழக்கம் சம்பிரதாயம். வேதத்துலையும் அப்படி தான். அடுத்த பஞ்சாசத்தில் ஒரு 2 பதம் சொல்லி நிறுத்துவா, அடுத்த திசையில் ஒரு வாக்கியம் சொல்லி நிறுத்துவா. பாராயணத்துலேயும் ராமாயண பாகவதாதி கிரந்தங்கள் பாராயணம் பண்ணுற போது அடுத்த சர்க்கத்துலேயோ அடுத்த அத்தியாயத்துலேயோ ஒரு ஸ்லோகத்தை படித்து நிறுத்துறது வழக்கம். அப்படி நிறுத்தினா நாளைக்கு மறுபடியும் தொடர்ந்து படிக்கிறதுக்கு சம்ஸ்கார பலம் ஏற்படும்னு பெரியவாள் தான் சொல்லுவா. அந்த முறையில் பார்த்தா 28வது சர்க்கத்தில் நிறுத்தவர் 29வதுல முதல் ஸ்லோகம் சொல்லுதான் நிறுத்தணும். அது சுபநிமித்தம் வந்துவிட்டேன். ததாகதாம் தாம் வியதிதாம் அனிந்ததாம் வெபேதர்ஷாம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தானி சுபா நிவேஜிரே நரம் ஸ்ரீயாஜுஷ்டமிவோபஜீவினா. இந்த சப்தசக்தி பாராயணத்துக்கு அவ்வளோ பெருமை சொல்லியிருக்காள். பொதுவாகவே சுந்தரகாண்டத்துக்கு என்ன பெருமைங்கிறது அந்த பாராயண கிரமங்களையெல்லாம் ஸ்காந்தத்தை உமா சங்கீதே என்ற பாகத்தில் அம்பாளுக்கு பரமேஸ்வரன் எடுத்து உபதேசம் இருக்காள். அதில் 1 நாள் 2 நாள் 3 நாள் 7 நாள் 9 நாள் அப்புறம் 16 நாளில் படிக்கக்கூடிய 2 கிரமங்கள். ராகவோ விஜயம் தத்யாது
மம சீதாபதி பிரபு ராகவசிய பதத்வந்தம் தத்யாத் அமித வைபவம். கடப்பையாதி சங்கிய பிரகாரம் ராங்கிறது ரெண்டு, காங்கிறது நாலு. அதனால அந்த கணக்கில் போட்டுட்டே வரணும். முதல் நாள் ரெண்டு சர்க்கம், ரெண்டாவது நாள் நாலு சர்க்கம், வாங்கிறது யா ரா லா வா நாலு நாலு சர்க்கம். அப்படிகள் தான் பாராயணம் பண்ணோம். சுந்தரகாண்டத்தால் ஒரு காரியம் சித்தி ஆகலைன்னா அந்த காரியம் உலகத்திலேயே இல்லை, நான் எக்ஸிஸ்டன்ட் தெரிஞ்சுக்கோன்னு விட்டாள் பரமேஸ்வரன் வாக்காள். கிம்பகுக்தே நகிரிஜே யாஹம் சித்திம் படன நரஹ ஸ்ரீமத் சுந்தர காண்டஸ்ய நலபேத நசாஸ்தி. இப்படி சுந்தரகாண்டத்துக்கு ஏன் சுந்தரகாண்டம்னு பேர் வரணும்? அந்தந்த காண்டத்துக்கு இருக்கக்கூடிய சன்னிவேஷத்துக்கு தகுந்தாப்புல நாமகரணம் ஏற்பட்ட மாதிரி தெரியுது. பால்ய பருவத்தில் நடந்த விஷயத்தை சொல்லக்கூடியது பாலகாண்டம். அயோத்தியில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் வர்ணிக்கக்கூடியது அயோத்தியா காண்டம். அரண்யம்னா காடு, காட்டில் நடந்த சம்பவங்களை வர்ணிக்கக்கூடியது ஆரண்ய காண்டம். கிஷ்கிந்த சம்பந்தமான சரித்திரத்தை பேசக்கூடியது கிஷ்கிந்தா காண்டம். யுத்தத்தை வர்ணிக்கக்கூடியது யுத்தகாண்டம். கடைசியில் வரக்கூடியது உத்தரகாண்டம். இதுக்கு மாத்திரம் ஏன் சுந்தரகாண்டம்னு இருக்கணும் அப்படின்னா, பாக்கிய காண்டங்கள்லாம் சுந்தரமா இல்லையா அப்படின்னு அர்த்தம் இல்லை. எல்லாமே சுந்தரமா இருக்கு. இதுல தொட்ட கடங்களும் அழகா இருக்கு. ஒரு வியாக்கியாதாசம் சுந்தரே சுந்தரோ ராமஹா சுந்தரே சுந்தரி கதா சுந்தரே சுந்தரி லங்கா சுந்தரே சுந்தரம் வனம் சுந்தரே சுந்தரி சீதா சுந்தரே சுந்தர கபிகி சுந்தரே சுந்தரம் மந்திரம் சுந்தரே கிம்ன சுந்தரம். சுந்தரகாண்டத்தில் ராமன் ரொம்ப அழகாக இருக்காள். அந்த ராமனுடைய குணங்களை ஆஞ்சநேயன் வாக்கால் சீதைக்கு எடுத்து சொல்கிற போது கேட்கக்கூடிய நமக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் திரேதாயுகத்தில் நடந்த விஷயத்தை கலியுகத்தில் நாம் கேட்கக்கூடிய சமயத்தில் நமக்கே புன்வரிச்சு போயிடுறதே. சுந்தரே சுந்தரோ ராமஹா சுந்தரே சுந்தரி கதா. கதை ரொம்ப அழகாக இருக்கு. மேலே பரம மங்களகரமாக ப்ரொசீட் பண்ணுறது சுந்தரே சுந்தரி லங்கா. லங்கையுடைய ஐஸ்வர்யத்தையும் அந்த லங்கையுடைய பெருமைகள் தான் எடுத்து வால்மீகி வர்ணிக்கிற போது லங்கை ரொம்ப அழகாக பிரகாசிக்கிறது. சுந்தரே சுந்தரம் வனம் அசோக வனம். ஜெகன்மாதா அங்கே இருக்கிறதுனால, ஜெகன்மாதா இருந்தது அம்பாளுடைய கிருபை. ஆஞ்சநேய சுவாமி அங்கே போய் தரிசனம் பண்ணது பாகவதோத்தமனுடைய கிருபை. பகவத் கிருபை பாகவத கிருபை ரெண்டையும் சேர்த்து காட்டக்கூடியதா அந்த அசோக வனமானது சுந்தரே சுந்தரம் வனம் பிரகாசிக்கிறது. சுந்தரே சுந்தரி சீதா. சீதை கற்பின் வடிவமாக, தூய்மையின் வடிவமாக, ராம தியானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய சீதையை பார்க்குற போதும் ரொம்ப அழகாக இருக்காள். அவள் மெலிந்து இருக்கலாம், அழுக்காக இருக்கலாம் சரீரமானது, ஆனால் ததோ மலின சம்பீதான் இருக்கு. மலினமான வஸ்திரம் உடுத்திருந்தாள். அழுக்கான வஸ்திரம் சரியாக துவைக்கிறதுக்கு வசதி இல்லை, சும்மா கசக்கி புழிஞ்சு உடுத்திக்க வேண்டியிருக்கு. வஸ்திரம் அழுக்காக இருக்கலாம், ஆனால் சீதையுடைய ஆன்மீகமான அழகு சுந்தரகாண்டத்தில் தான் ரொம்ப ஜொலிக்கிறது. சுந்தரே சுந்தரி சீதா சுந்தரே சுந்தர கபிகி. ராமனை சொல்லியாச்சு, சீதையை சொல்லியாச்சு. ரொம்ப முக்கியமாக ஒருத்தனை சொல்ல வேண்டாமா? ஆஞ்சநேயன் ரொம்ப அழகாக பிரகாசிக்கிறார் இந்த சுந்தரகாண்டத்தில். நான் அதை பற்றி பின்னாடி ரிபன் பேக். சுந்தரே சுந்தரம் மந்திரம் அஷ்டாட்சரி மகாமந்திரத்தை தான் அங்குலிய ரூபத்தில் உபதேசம் பண்ணார் ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி. சீதை என்ற ஜீவனுக்கு உபதேசம் பண்ணார்னு வியாக்கியம். அதை பற்றி அங்குலி பிரதானம் வரும்போது சொல்கிறேன். அது எப்படி மந்திரோபதேசம்ங்கிறத சொல்கிறேன். அந்த மந்திரம் ரொம்ப அழகாக இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்த வியாக்கியாதா சுந்தரே கிம் ந சுந்தரம். சுந்தர காண்டத்தில் எதுதான் அழகாக இல்லை, எது அழகாக இருக்குன்னு சொன்னால் அதுவே ஒரு பெரிய காவியமாக போயிடும் போல் இருக்கு. எதுதான் அழகாக இல்லைன்னு ஆன்சர்ஸ் விட்ட ரெட்டரிக்கல் க்வெஸ்சன் விச் டஸ் நாட் ரிக்வயர் அன் ஆன்சர். தி ஆன்சர் இஸ் அப்வியஸ் அப்வியஸ். சுந்தரே கிம் ந சுந்தரம். அப்படி எல்லாமே அழகாக இருக்கிறதுனால சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர். அதோட சுந்தரகாண்டத்துக்கு நஷ்டத்ரவியஸ்யோலாபகா சசுந்தர பிரகீர்த்திதா அப்படின்னு ஒரு வியாக்கியானம். தொலைஞ்சு போன திரவியம் திரும்பி கிடைச்சா என்ன லாபமோ அந்த லாபம்தான் சுந்தரம் என்ற சப்தத்தால் சொல்லப்படுது. ராமன் விட்டு பிரிஞ்சு நஷ்டமாக போன சீதை திரும்பி ராமனுக்கு கிடப்பதற்கு காரணமாக இருந்ததுனால இந்த காண்டத்துக்கே சுந்தரகாண்டம்னு பேர்.
கிட்டத்தட்ட ஒரு 100 அர்த்தங்கள் ஏன் சுந்தரகாண்டம்னு பேர் வந்தது, 100 அர்த்தங்கள் ஒரு புஸ்தகமே தனியாக எழுதியிருக்கா. நான் சாம்பிளுக்கு 2-3 சொன்னேன். நான் ரொம்ப இப்போ சுந்தரகாண்டம் தான் நமக்கு விஷயம். சுந்தரகாண்டத்துடைய சௌந்தரியம் எப்படி வந்ததுன்னு தனியாக ஒரு நாள் எடுத்து சொல்லக்கூடிய அவகாசம் நமக்கு இல்லை. காவியங்கள்ல எடுத்து பார்த்தேன்னா சாதாரணமாக ஒரு கதைன்னு சொன்னால் கதைக்கு நாயகன் ஒருத்தர் இருப்பார், கதைக்கு நாயகி ஒருவள் இருப்பாள். கதாநாயகனையோ கதாநாயகியையோ கொண்டாடி பேசுறதுதான் காவியங்களுக்கு லட்சணம். ராமாயணத்துக்கு யார் நாயகன்னா சாட்சாத் ராமன் தான். ராமாயணத்துக்கு யார் நாயகினா சீதாதேவி. ஆனால் ராமனையும் விட்டுட்டு சீதையும் விட்டுட்டு இவ ரெண்டு பேருடைய பெருமையை விட அதிகமாக ஆஞ்சநேயனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு காண்டமாக இந்த சுந்தர காண்டமானது அமைஞ்சிருக்கு. வால்மீகிக்கு ஒரு ஆசை. கிஷ்கிந்தா காண்டத்தில் ஆஞ்சநேய சுவாமியை ராமனை முதல்ல சந்திக்கிற போது ராமன் வாக்கால் ஆஞ்சநேயனுடைய பெருமையை கொட்டுட்டார். இருந்தாலும் போராது, இட் டஸ் நாட் டூ ஜஸ்டிஸ் டு தி கிரேட்னஸ் ஆஃப் திஸ் டிவோட்டி ஃபார் எக்ஸலன்ஸ். தனியாக ஒரு காவியம், ஒரு மினி காவியம் வித் இன் தி மேஜர் காவியம். 7 காண்டங்கள் கொண்ட ராமாயணத்துக்குள்ள ஒரு காண்டம் ஆஞ்சநேயன் ஹீரோவாக இருக்கணும், அப்படி ரச்சனை பண்ணணும்னு நினைச்சார். ஆஞ்சநேயனுக்கு ஒரு நாமா சுந்தரன்னு சொன்னால் ஆஞ்சநேயன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அவருடைய பேரால் நாமகரணம் பண்ணதுனால சுந்தரகாண்டம்னு பேர். ஆஞ்சநேயன் இதை கொஞ்சம் கூட ஒப்ப மாட்டார்னு தெரியும். அவர் கேட்டால் வேற சமாதானம் சொல்லிக்கலாம். ராமனுக்கும் சுந்தரன்னு பேர் உண்டு. சுந்தராயன் மகா சூராயன் மகன் ராம அஷ்டோத்தரத்தில் வருது. அப்படி சமாதானம் சொல்லுள்ள ஆஞ்சநேயத்தை. ஆனால் வாஸ்தவத்தில் வால்மீகியுடைய ஹிருதயம் ஆஞ்சநேயனுடைய பிரபாவத்தை சொல்லணுங்கிறதுக்காகவே சுந்தரகாண்டம் என்று தனிப்பட்ட முறையில் ஒரு காண்டத்துக்கு தலைப்பு கொடுத்தார். இது இட் இஸ் நாட் டு பி ஃபவுண்ட் எனிவேர் எல்ஸ் டு மை நாலெட்ஜ் இன் தி என்டையர் அனால்ஸ் ஆஃப் ஹியூமன் லிட்ரேச்சர். காவிய நாயகன் காவிய நாயகி ரெண்டு பேரையும் விட்டுட்டு மூணாவது ஒரு நபருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் ஒரு காவியத்துக்குள்ள ஒரு காவியம், அந்த காவியத்துக்கு இவர் நாயகராக பண்ணி, இது ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் மாத்திரம்தான் பார்க்க முடியும். வியாசர் பாரதத்தில் சொல்கிற போது பீமாஞ்சநேயத்தில் பீமன் ஆஞ்சநேயன்ட்ட ஆஞ்சநேயன் தான் எதிர்த்தாப்பில் இருக்காருன்னு தெரிஞ்சிக்காம தன்னுடைய பிராதாவுடைய பெருமை எடுத்து சொல்கிற போது ராமாயணே அதிவிக்யாதா ஸ்ரீஹிமான் வானர புங்கவா. ராமாயணத்தில் மிக்க பெரும்புகழ் கொண்டவர் ஆஞ்சநேயர். மிக்க பெரும்புகள்ங்கிறது என்னுடைய வார்த்தை இல்லை, வேற ஒரு கான்டெக்ஸ்டில் மகாபலியை பற்றி சொல்கிற போது ஆழ்வாருடைய பாசுரமது மிக்க பெரும்புகள் மாவலி வேள்விகள்னு பாசுரம். ராமாயணத்தில் ரொம்ப புகழ் பெற்றவாயார்னா சுவாமி ராமன் தான் சொல்லணும். ராமாயணமே ராமனுடைய சரித்திரம், ராமன் காட்டின வழிதானே. ராமனை விட அதிகமான புகழ் பெற்றவா யாராவது இருக்காளான்னு கேட்டால் சீதையை சொல்லணும். ஏன்னா சீதாயா சரித்தம் மகதுன்னு வால்மீகியே சொல்லிவிட்டார். இது வீட்டு வியாக்கியானங்கள்ல என்ன பண்ணிவிட்டா ரொம்ப ரசமா, ஏன் சீதைக்கு இவ்வளவு ஏற்றம்னா 10 மாச காலம் அவள் சிறைவாசத்தை அனுபவிச்சாலும் ராவணனுக்கு கைதியாக இதிகாசிரேஷ்டமான ஸ்ரீமத் ராமாயணம் சிறை இருந்தாள் பெருமையை கூறுமாதலால் சீதாயாச்சரித்தம் மகது என்றார் இதே அப்படின்னு வீட்டு வியாக்கியானம். இந்த ராமனை விட சீதைக்கு பெருமை, ராமனுக்கு புகழ்னாக்க சீதைக்கு பெரும்புகழ். இந்த பெரும்புகழ் ஜனகி அப்படின்னு கம்பனும் சொல்லியிருக்கார். ஏற்கனவே பார்த்தோம் அந்த பாட்டை அயோத்தியா காண்டத்தை, பெரும்புகழ் ஜனகியோ நல்லள். இந்த சீதே ராமன் ரெண்டு பேரையும் விட அதிகமான பெருமை யாருக்குனாக்க ராமாயணே அதிவிக்யாதா ராமஸ்து கியாதகா சீதாது விக்யாதா அனுமானஸ்து அதிவிக்யாதா. மிக்க பெரும்புகழ் கொண்டவன். ஒரு ஸ்வர்ண ஹாரம் இருக்கு, பல பல பலன்னு மின்னது, நடுவில் ஒரு வைர டாலரை கொண்டு அப்படி பெண்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி விட்டா அந்த ஸ்வர்ணத்துடைய காந்தி கொஞ்சம் மங்கி போன மாதிரி ஆயிடுறது. இந்த வைரத்துடைய டால் தூக்கி அடிக்கிறது. ராமாயணங்கிறது ஒரு பெரிய மாலை, அதில் ராமன் ஒரு பாகம் சீதைன்னு ஒரு பாகம். இவா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்த ஆச்சாரிய ரத்னம் தான் ஆஞ்சநேய சுவாமி. ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். ஏன் ராமனை விட சீதையை விட அதிகமான பெருமை ஆஞ்சநேயருக்கு அப்படின்னாக்க, நாம பெரியவான் சில மகான்களை சொல்றோம். என்ன காரணம்? அவள் படித்தது மாத்திரம் இல்லை, அவளுடைய பாண்டித்யம் மாத்திரம் இல்லைன்னு காரணம்,
அவளுடைய தபசு அனுகிரக சக்தி அவ முன்னாடி போய் நின்னா நம்முடைய கவலையெல்லாம் கொஞ்ச நாளையாவது மறந்திருக்கும்படியான ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதோ. துக்கம் ரொம்ப தாங்க முடியாமல் போகிறபொழுது வெளியில் சொல்லவும் முடியாமல் உள்ள வச்சு மெல்லவும் முடியாத இருக்கக்கூடிய துக்கத்துக்கு ஆர்த்தின்னு பேர் கீழே ஒரு நாள் சொன்னேன். இவனுக்கு யாருமே மனுஷா இல்லை, தனிமரமாக இருக்கான், கூட பிறந்தவாளோ பத்னியோ குழந்தைகளோ குடும்பமோ ஒத்துணும் இல்லை. அவனுக்கு துக்கம் வந்து கொடுத்துனா ஆர்த்தி வந்து கொடுத்துனா யார்கிட்ட போய் முறையிடுவன்? பகவான் காலில் தான் போய் வேணும். என்னுடைய ஆர்த்தியை நீ தான் போக்கி வைக்கணும். மூர்த்திம் தேசம் ஸ்ரயேகம் பவன புறப்பதே பாகிமாம் கிருஷ்ண ரோகாத்து. 99வது தசகத்தில் கடைசி ஸ்லோகத்தில் கடைசி பாதத்தில் பட்டத்திரி குருவாயூர்ப்பன் கால் பிடிச்சுட்டு கதறினேன். என்னுடைய ஆர்த்தியை போக்கி வைக்கிறதுக்கு உன்னுடைய மூர்த்தி தான் எனக்கு கதி, என்னை ரட்சிக்கணும், கிருஷ்ணா ரோகத்திலேருந்து காப்பாற்றணும்னு கண்ணு மூடினப்புறந்தான் அக்ரே பஷ்யாமி இவருக்கு தரிசனம் 11 ஸ்லோகத்தில் பகவான் கேசாதிபாதம் வர்ணிச்சுட்டேன். பகவான்கிட்ட போய் முறையிடலாம், ஆனால் பகவானுக்கே துக்கம் வந்து கொடுத்து ஜெகன் மாதாவுக்கே ஆர்த்தி வந்து கொடுத்தனா அதை யார் போக்கி வைக்க முடியும்? ஜெகன் மாதாவுக்கு வந்த ஆர்த்தியே ஆர்த்தின்னு சொல்லணும்னா தனியாக மாட்டின் இருக்கார் அக்ஷராள் மத்தியில். யாரிடத்துல போய் சொல்லுவள், யார்கிட்ட போய் பகிர்ந்துக்க முடியும்? வெளியில் சொல்லவும் முடியல, உள்ளே வச்சு மெல்லவும் முடியல. அப்பேற்பட்ட சீதையுடைய ஆர்த்தியை போக்கி வச்சவர் ஆஞ்சநேய சுவாமி. ஹனுமத் பஞ்சரத்னம்னு ஒரு ஸ்தோத்திரம் பகவத் பாதாள் பண்ணது, அதில் ஒரு ஸ்லோகம் ரொம்ப அற்புதமாக சொல்கிறாள். தூரீகிருத்த சீதார்த்திகி பிரகட்டீகிருத்த ராம வைபவஸ்பூர்த்திகி தாரித தசமுக கீர்த்திகி புரதோ மமபாது ஹனுமதோ மூர்த்திகி. தூரீகிருத்த சீதார்த்திகி, சீதையுடைய ஆர்த்தி எல்லாத்தையும் போக்கி வச்சவன், ராமனுடைய பிரபாவத்தை கீர்த்தியை நல்லா பரவலாக பிரகடனம் பண்ணவன். தூரீகிருத்த சீதார்த்திகி பிரகட்டீகிருத்த ராம வைபவஸ்பூர்த்திகி தாரித தசமுக கீர்த்திகி. தசமுகனாக இருக்கக்கூடிய ராவனுடைய கீர்த்தியை நார்நாராக கிழிச்சி எறிஞ்சவர் அப்பேற்பட்ட ஆஞ்சநேய சுவாமி. என் கண்ணுக்கு முன்னாடி அவருடைய மூர்த்தி வந்து நிற்கட்டும். புறத்தோ மமபாத்தோ ஹனுமத்தோ மூர்த்திகி. இந்த ஸ்லோகத்தில் இன்னும் ரொம்ப ரசமான ஒரு விஷயம் கவனிக்கிறோம். இங்கிலீஷில் வர்சஸ் ரைமான கிளாசிக் வர்ஸாக இருந்தால் முதல் வரியும் ரெண்டாவது வரியும் மூணாவது வரியும் நாலாவது வரியும் இல்லை, ஒன்றாவது வரி மூணாவது வரி ரெண்டாவது வரி நாலாவது வரி ரயமாகணும்னு ஒரு விதி உண்டு. சம்ஸ்கிருத்தில் அந்த மாதிரி கிடையாது. ஒரு பாதத்துக்கு இத்தனை அக்ஷரங்கள் அந்த கணக்கு தான். ஆனால் இந்த மாதிரி ரயமாகிறது தானாக வரபொழுது இட் ஆட்ஸ் டு தி பொயட்டிக் பியூட்டி ஆஃப் தி ஹோல் காம்போசிஷன். எல்லாமே இர்த்திகி அப்படின்னு தான் முடியும். தூரீகிருத்த சீதார்த்திகி பிரகட்டீகிருத்த ராம வைபவஸ்பூர்த்திகி தாரித தசமுக கீர்த்திகி புரதோ மமபாது ஹனுமதோ மூர்த்திகி. ஆனால் ஒரு வார்த்தை கூட ரிப்பீட் ஆகலை. ஆர்த்திகி ஸ்பூர்த்திகி கீர்த்திகி மூர்த்திகி. இப்படி ஜெகன்மாதாவுடைய துக்கத்தை முதற்கொண்டு போக்கி வச்சார்னா வாஸ்தவத்தில் ஜீவனை விட பகவான் பெரியவன், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. வேதமானது ரொம்ப அழகாக பகவத் ஸ்வரூபத்தை சொல்கிற போது அணுவுக்கும் அணுவாக மகத்துக்கும் மகத்தாக எது இருக்குமோ அதுதான் ஆத்மா. அணோரணியான் மகதோ மகியான் ஆத்மா குஹாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோஹோ தமக்ருதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மகிமானமீஷம். இப்படி நாலாவது பிரஷ்னத்தில் தைத்திரி உபநிஷத்தில் ஒரு வாக்கியம், சில வாக்கியங்கள் தாண்டி இதே விஷயத்தை ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸில் வேதம் சொல்கிறது. யஸ்மாத் பதம் நா பதமஸ்தி கிஞ்சித் யஸ்மாத் நாணியோ நஜ்யாயோஸ்தி கஷ்டித் விரக்ஷகி வஸ்தப்தோ திவி திஷ்டத்யே கஸ்தே நேதம் பூர்ணம் புருஷேண சர்வம். எதை விட பிரிசு கிடையாதோ அதுதான் பிரம்மம். இப்படி சொன்ன பிரம்மமே, இப்படி சொன்ன வேதமே, வேதத்துக்கு பிரம்மம்னு ஒரு பதம் உண்டு. இப்படி சொன்ன பிரம்மமாக இருக்கக்கூடிய வேதமே ஒரு வேற ஒரு இடத்துல சொல்கிற போது மகான்கள் பகவானை விட பெரிய வஸ்து கிடையாதுன்னு சொன்னேன். மகான்கள் பகவானை விட பெரியவர்கள். ஏன் பெரியவான மகான்களை ஏன் சொல்கிறோம்னா குருன்னு ஏன் சொல்கிறோம்? குருங்கிற சப்தத்துக்கே மிகப்பெரியதுன்னு அர்த்தம். எதை விட பெரியதுன்னா உலகத்தில் ரொம்ப பெரிசா எந்த பிரம்மம் இருக்கோ
பிரம்மங்கிற சப்தத்துக்கே பிருகத்தமம்னு ஆச்சாரியாள் பாஷ்யம். எல்லாத்தையும் ரொம்ப பெருசாக இருக்கிறதுலாம் அதுக்கு தான் பிரம்மன்னு பேர். அந்த பிரம்மத்தை விட வசந்ததாக இருக்கக்கூடியது மகான்களுடைய கை. வேதம் என்ன சொல்லி கொடுத்து, மகான்களுடைய கையை பகவானுக்கு சமமாக சொல்லிவிட்டு அப்புறம் தான் சொன்ன வார்த்தையை தானே திருத்திண்டு, அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத்தரஹ, பகவத்தரஹ. தரஹாங்கிற சஃபிக்ஸ் இருந்தால் அது கம்பேரிட்டிவ் டிகிரியை காட்டும். பகவானை விட வசந்தது மகான்களுடைய கை. இதை ஒரு பெரியவாசன்தான் சுவாமியை ஒரு பீடத்தில் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டுருக்கார். ஒரு பெரியவர் தாராபாத்திரத்தை கையில் இப்படி சின்னபடி அபிஷேகம் பண்ணுற போது பரமேஸ்வரன் மேலே தாரையாக விழுறது, க்ஷீரமோ ஜலமோ ஏதோ ஒன்றும். அப்போ இவருடைய கையானது பரமேஸ்வரனுக்கு மேலே தானே இருக்குது. அதனால் அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத் தரஹா, லிட்ரலி ஆல்சோ திஸ் இஸ் ட்ரூ. அப்போ ஜீவனை விட ரொம்ப பெரியவன் பகவான், ஜீவனை விட பகவானை விட பெரியவர் ஆச்சாரியர். ஜீவனையும் பகவானையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஆச்சாரியர் பெரியவர். ஒரு ஸ்வர்ணஹாரத்துடைய ரெண்டு பாகத்தை சேர்த்து வைக்கக்கூடிய நவரத்ன பதக்கத்தை போல சீதை என்ற ஜீவனை பரமாத்மா ராமனோடு சேர்த்து வைக்கக்கூடிய குருவாக, சீதையுடைய துக்கம் ராமனுடைய துக்கம் பகவானுக்கே ஏற்படக்கூடிய துக்கத்தை போக்கி வச்சதுனால மிகப்பெரியவராக இருக்கக்கூடியவர். அதனால்தான் ராமாயணே அதிவிக்யாதா ஸ்ரீமான் வானர புங்கவா, அந்த ஆஞ்சநேயனுக்கு டெடிகேட் பண்ணப்பட்ட காண்டம் தான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்துடைய பெருமையை வால்மீகி ஒரே ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டார். கம்பனும் ஒரு பாட்டில் சொல்லிவிட்டார். கம்பன் சொன்ன பாட்டு தான் நித்தியம் நாம தியான ஸ்லோகத்தில் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சபூதங்களுடைய சம்பந்தத்தோடு சுந்தரகாண்டத்தை முழுக்க சங்கேபமாக சொல்லிவிட்டார். அதில் என்ன அழகுனாக்க, சுந்தரகாண்டத்தில் எந்தெந்த சீக்வன்ஸில் எந்தெந்த காரியங்கள் நடந்ததோ அந்த சீக்வன்ஸ்லேருந்து கொஞ்சம் கூட டீவியேட் பண்ணாமல் கிரமமாக சொல்லியிருக்காள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தவி, அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான். பஞ்சபூதங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய பூமாதேவி ஈண்டெடுத்த தேவி இந்த சீதை. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை தாண்டி அஞ்சிலே ஒன்றாராக, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய ஆகாச மார்க்கமாக. ஆறுனா வழின்னு அர்த்தம். ஆறு ஆறுக்கு ரெண்டு அர்த்தங்கள் தான் நமக்கு பொதுவாக தெரியும். நதினு ஒரு அர்த்தம், அஞ்சு ஒன்று ஆறு நம்பர் அதுதான் தெரியும். அஞ்சிலே ஒன்று ஆறாகனா இங்கே வழின்னு அர்த்தம். அஞ்சு பூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய ஆகாச மார்க்கமாக அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வாயு பகவானுக்கு பிள்ளையாக பிறந்த ஆஞ்சநேய சுவாமி, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய ஆகாச மார்க்கமாக தாண்டி, பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பூமாதேவிக்கு பிறந்தவளான சீதையை அயலான் ஊரில், இந்த அயலான் ஊரில்ங்கிறது முன்பதத்தோடையும் அன்வயம் பண்ண முடியாது இருக்குது, பின்பதத்தோடையும் அன்வயம் பண்ண முடியாது இருக்குது. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில், பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பூமாதேவியை பெற்றெடுத்த சீதையை அயலாரூரில் கண்டு அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அயலானூராக இருக்கக்கூடிய லங்கையில் சீதையை பார்த்தா, அயலாரூராக இருக்கக்கூடிய லங்கையில் பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய அக்னியை வச்சா அப்பேற்பட்ட ஆஞ்சனையை நம்ம ரட்சிப்பான்னு காப்பாட்டமாக சுந்தரகாண்டத்துக்கு ஒரு பாட்டு போட்டிருக்கார் கம்ப. ஆரியர்க்காக ஏகின்னு ஒரு பாட்டம். ஆரியன்னு சாட்சாத் ராமன சொல்லணும். அந்த ராமகைங்கரியத்துக்காக கிளம்பி போயின்னு ஒரு அர்த்தம். ஆருயிர் காக்க ஏகின்னு ஒரு பாட்டாந்தரம் ஒன்று உண்டு. அதாவது பல உயிரை காப்பாத்திருக்காள். ஆஞ்சநேயன் போய் சீதையை பார்த்துட்டு திரும்பி வந்து
கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் ராமன்ட்டு நிவேதனம் பண்ணுறபோது பல உயிர்களை காப்பாற்றுவதற்கு ஹேதுவாக இருக்கு. இப்படி ஒரே பாட்டு சுந்தரகாண்டத்துடைய சரித்திரத்தை முழுக்க பஞ்சபூதங்களுடைய சம்பந்தத்தோடு கம்பர் பேசினார்னா ஏழு ஃப்ரேசஸில் சுந்தரகாண்டத்துடைய சாரத்தை முழுக்க ஒரு ஸ்லோகத்தில் வால்மீகி நமக்கு அற்புதமாக சமரைஸ் பண்ணி கொடுத்துருக்க. கம்பனுடைய பாட்டு ரொம்ப பேருக்கு தெரியும், அர்த்தமும் சுலபமாக தெரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்லோகம் கிட்டத்தட்ட கேட்குறவா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சுந்தரகாண்டம் முழுக்க எப்படி அடங்கியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு புதுசாக இருக்கலாம். மனோஜவம் மாருத துல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாஹதாத்மஜம் வாஹனரஜூத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசானமாமி. மனோஜவம், மனோவேகத்தில் போனவர். அடுத்தாப்பில் வாயு வேகம் கிடையாது. மனோஜவம் மாருத துல்ய வேகம், காற்ற சொன்னப்புறம் மனசை சொல்லலாம். வாயு வேகம் மனோவேகம்னா கலோக்கியலாக நம்ம ஃப்ரேஸ் யூஸ் பண்ணுறோம். மனோவேகம் வாயு வேகம் சொல்லப்படாது, ஆன்டி கிளைமேட்டிக்காக போயிடும். மனசை விட வேகமாக போகக்கூடிய வஸ்து உலகத்தில் கிடையாது. ஆனால் வால்மீகி சொல்லியிருக்காருன்னா அது விரசமாக இருக்காது, ஏதோ சூக்ஷ்மமான ஒரு காரணம் இருக்கும். முதல்ல சமுத்திரத்தை தாண்டி போகிறபோது மனோவேகத்தில் போன, லங்கையில் போய் தேடுறபோது ரொம்ப வேகத்தில் தேடினா, எங்கேயாவது ஒரு ஓரத்தில் சீத்தை இருந்தால் ரொம்ப வேகமாக தேடுறபோது விட்டு போகிறதுக்கு நியாயம் உண்டுன்னு வேகத்தை கொஞ்சம் குறைச்சிண்டு தேடினார்னு கேட்டுறதுக்காக வாயு வேகத்தை தேடினார். மாருததுல் வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் தேடுறபோது ராவனுடைய அந்தப்புறத்தில் போய் பல ஸ்திரீகள் தங்களை மறந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகளை எல்லாம் பார்க்கிறார். பார்த்தப்புறம் கூட இவர் மனசில் எந்த விதமான சஞ்சலமும் ஏற்படலை. இவர் தானே ஜிதேந்திரியர்னு சொன்னோம். அப்புறம் சீதையை பார்க்கக்கூடிய சமயத்தில் அவள் எப்படி இருக்கா, ராவனுடைய வார்த்தையை கேட்டு மனசு ரொம்ப நொந்து போய் சரீரத்தையே தியாகம் பண்ணும் நினைக்கிற பொழுது எப்படி ராமன் கதையை மங்களகரமான குணங்களை எல்லாம் ஹைலைட் பண்ணி பேசினா அவளுக்கு மறுபடியும் ஒரு மனசில் தைரியம் வருமோ, புதுவாழ்வு கிடைக்குமோ, அந்த மாதிரி சொல்லணும்னு ராமன் சரித்திரத்தை எந்த சமயத்தில் எப்படி யாருக்கு சொல்லணும்னு தெரிஞ்சுண்டு சொன்னதுனால புத்திமதாம் வரிஷ்டம், புத்திமான்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவர். இதை ராஜாஜீதனுடைய இங்கிலீஷ் ராமாயணத்தில் ஒரு சாப்டருக்கு ஹெட்டிங்காக கொடுத்து விட்டார், தி ஃபர்ஸ்ட் அமங் தி அஸ்டியூட், புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம். அப்புறம் திரும்பி வரக்கூடிய சமயத்தில் போகிறபொழுது மனோவேகத்தை தாண்டி போனார் சமுத்திரத்தை. இப்போ காரியம் முடிஞ்சு போயிடுச்சேன், இப்போ அதே வேகத்தில் வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் பேஸில் வரலாம். வாயு வேகத்தில் திரும்பி வந்தேன். நமக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். இந்த லாக்டவுன் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் வரதுக்கு முன்னாடி திரும்ப அபவுட் 3 மந்த்ஸ் பேக் பார்த்தேன்னா, அவன் காலத்தால் ஏந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நம்பி இருக்கக்கூடியவன் அடித்து பிச்சுண்டு முந்தி அடிச்சுட்டு போகிறான் பஸ்லையோ ட்ரெயின்லையோ, டயத்தில் போய் ஆஃபீஸில் சேரணுமேனு. ஆஃபீஸ் விட்டு திரும்பி வரும்போது அப்பவும் ஈவினிங் பீக் அவர் டிராஃபிக்காக இருக்குது. அப்போ ஒரு பஸ்ஸை விட்டால் பரவாயில்லை, ஒரு ட்ரெயினை விட்டால் பரவாயில்லை, அதுக்கு தானே போகிறோம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன போனால் பரவாயில்லைன்னு ரிலாக்ஸ்டாக போகக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் மனசுக்கு வரதோனோ, அந்த மாதிரி தான் போகிறபொழுது மனோவேகத்தை சமுத்திரத்தை தாண்டினவர் திரும்பி வரக்கூடிய சமயத்தில் வாயு வேகத்தில் தாண்டி வந்தார்னு காட்டுறதுக்காக வாதாத்மஜம். வானராள்னா ஆஞ்சநேயனுடைய ஆகமனத்துக்காக ஒரு காலில் நின்றுருக்கா. அந்த வானராள்கிட்ட போய் திருஷ்டா சீதான்னு தகவலை சொல்கிற போது வானர யூத முக்கியம், வானர கோஷ்டிக்கு தலைவனாக பிரகாசிக்கிறாள். அப்புறம் ராமன்ட்ட நியதாம் அக்ஷதாம் தேவியும் ராகவாக நிவேதகத்துன்னு சொல்கிற போது ராமதூதனாக மாத்திரம் இல்லை, போகிறபோது ராமதூதனாக போனார், திரும்பி பொழுது சீதா தூதனாகவும் வந்திருக்கார். அதனால்தான் ஸ்ரீராம தூதம், ஸ்ரீரூபிணியாக மகாலட்சுமியாக சீதாயாக ராமஸ்யச்சே தூதகா ஸ்ரீராமதூதா, ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இப்படி ஒரே ஸ்லோகத்தில் இந்த சுந்தரகாண்டத்தை முழுக்க சீக்வன்ஸ் மாறாமல் 7 பதங்களில் சொல்லிவிட்டார் வால்மீகி. திருவனந்தபுரத்தில் பல வருஷமாக, வருஷத்துக்கு ஒரு வாரமோ 10 நாளோ ரொம்ப நாளாக சொல்லிட்டுருக்கேன் பகவத்குணம். பல வருஷம் முன்னாடி ராஜா பாரஸ்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட் சொல்லி அனுப்பிச்சார். அங்கே சாயங்காலம் 6:30 பிரவச்சனம், இங்கே ஒரு மணி நேரம் 4:45 பேலஸில் வந்து ஏதாவது ஒரு நாள் சொல்லணும்னு சொன்னேன். சரின்னு ஒத்துனே பேலஸுக்கு அழிச்சின்னு போனான். பரம்பரையாக வந்த ராஜா அந்த ஸ்தானத்துக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும்னு என்ன சொல்லணும்னு கேட்டேன். அவரை
உபன்யாசம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி நான் என்ன நினைச்சுட்டு போனேன், ஒரு மணி நேரத்தை என்ன சொல்ல முடியும்? ஜென்ரலா பக்தியை பத்தி பத்மநாப சுவாமி ஏதாவது சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். அவர் என்ன பண்ண, உங்க பேரு கேத்தப்ப சுந்தரகாண்டம் சொல்லும்போதே விட்டேன். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துல ஒரு வாரமாவது சொல்ல வேண்டிய விஷயத்த ஒரு மணி நேரத்தை எப்படி சொல்றது? அந்த சமயத்துல இந்த மாதிரி ஸ்லோகங்கள் தான் கை கொடுக்கும். இந்த ஒரு ஸ்லோகம் ஏழு பதங்களை வச்சுட்டு ஒரு மணி நேரம் சொல்றதுக்கு சௌரியமா இருந்துச்சு. இப்படியெல்லாம் மகான்கள் பலவாறு, இவர் ஒரு ஸ்லோகத்தை வால்மீகி ஒரு பாட்டுல கம்பர்னு சொன்னா, சுவாமி தேசிகன் பட்டத்ரி, சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியத்தை ஒரே ஒரு கத்தியம், பட்டத்ரி 20 ஸ்லோகங்கள் ராமாயணம் உத்தரகாண்டம் உள்பட 34-35 ரெண்டு ஸ்லோகங்கள், அதுல ஒரு ஸ்லோகம்னு சொல்லப்படாது. இது ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு கொஞ்சம் ஒரு வீஷம் குறைச்ச, கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோகத்துல சுந்தரகாண்டத்தை முழுக்க முடிச்சுட்ட. த்வத்வார்த்தா கர்ணனோஜ்ய கருதுருஜவ சம்பாதி சம்பாதி வாக்கிய ப்ரோத்தீர்ணார்னோதிஹி அந்தர் நகரி ஜனகஜாம் வீக்ஷ்யதத்வாங்குதீயம் பிரக்ஷுத்ய உத்யானம் அக்ஷக்ஷபண சனதர சபத சபண ரணதரஹ பிரத்யு அக்ஷக்ஷபண சனரணஹ சோடபந்தோதசாஸ்யம் திருஷ்ட்வா புஷ்ட்வா சலங்கம் ஜடிதி சஹனுமான் மௌலிரத்னம் ததூச்சே. முக்காலும் மூணு வீசம் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டான். தொத்வார்த்தா கர்ணனோஜ கருதுரு ஜெவ சம்பாதிங்கிறது கிருஷ்ணந்தா காண்டத்தை சேர்ந்தது. சம்பாதி வாக்கிய புரோத்தீர்ணோதிஹி அந்தர் நகரி ஜனகஜாம் வீக்ஷ தத்வாங்குதீயம் பிரக்ஷுத்ய உத்யானம் பிரக்ஷுத்யோத்யானம் சனரண சோடபந்தோ தசாசி அக்ஷக்ஷபண சனரணா பிரக்ஷுத்யோத்யானம் அக்ஷக்ஷபண சனரணா சோடபந்தோ தசாஸ்யம் திருஷ்ட்வா புஷ்ட்வா சலங்கம் ஜடிதி சஹனுமான் மௌலிரத்னம் ததூதே. இவர் பரவாயில்ல, 20 ஸ்லோகத்தில் ஒரு ஸ்லோகம் அபவுட் 5% அலாட் பண்ண, சுவாமி தேசிகன் 95 கத்தியங்களில் ஒரே கத்தியம், அதுவும் சுந்தரகாண்டம் மாத்திரம் சொல்லாமல் யுத்தகாண்டத்துடைய முதல் சர்க்கத்தையும் சேர்த்து சுந்தரகாண்டத்தோடு சேர்த்து ஒரே ஒரே கத்தியத்தை சொல்லிவிட்டேன். சுவாமி ஆலிங்கனம் பண்ணியும் சேர்த்து சொல்கிறார் இந்த கத்தியத்தை. அபார பாரவார பரிகா பரிவிருத்த பரபுர பரிசுத தவதகன ஜவன பவன பவ கபிவர பரிஷங்க பாவித சர்வஸ்வதானா. ஏன் இப்படி ரெண்டு பேருமே பெரிய மகாகவிகள், சுந்தரகாண்டத்தை வச்சுட்டு ஒரு பெரிய காவியத்தையே அவளால் ரச்சனை பண்ணியிருக்க முடியும், ஏன் இவர் ஒரு கத்தியத்திலையும் ஒரு ஸ்லோகத்தையும் பட்டத்திலையும் ஏன் தாண்டிண்டு வரணும்? அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் தோணுறது, இது பெரிய சமுத்திர மட்டமா இருக்கு. இந்த சுந்தரகாண்டம் பெரிய சமுத்திர மட்டமா இருக்கு, இதுல இறங்கினா அதை முழுகி போயிடுவோமோன்னு கவலைப்பட்டு ஆஞ்சநேயன் சமுத்திரத்தை தாண்டின மாதிரி பட்டத்திரியும் சுவாமி தேசிகனும் தாண்டி வந்துட்டாரோன்னு நான் நினைக்கும்படியா இருக்கு. இந்த பட்டத்திரியுடைய ஸ்லோகத்துல ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு ரொம்ப வேண்டிய பக்தர் ஒருத்தர் இருந்தார், இப்ப பகவான் போய் சேர்ந்துட்டார். அவர் நாராயணியத்துல ரொம்ப ஈடுபாடு இருக்கு, அடிக்கடி நாராயணிய பாராயணம் எல்லாம் அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணி பண்ணிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு பேசிட்டு இருக்கும் போது எங்கிட்ட சொன்னேன், இதை பாருங்கோ கிஷ்கிந்தா காண்டத்தை சொல்லக்கூடிய அந்த அக்ஷரங்கள் எடுத்துட்டேன்னா, துத்வார்த்தா கர்ணனோஜ கருதுருஜவ சம்பாதி, இதை ஒரு பக்கம் வச்சிருந்த மாதிரி கிஷ்கிந்தா காண்டம், சம்பாதி வாக்கிய புரோத்தீர்ணார்னோதிகி அந்தர் நகரி ஜக ஜனகஜாம் வீக்ஷ தத்வாங்குலீயம் பிரச்சுக்ஷ உத்யானம் அக்ஷப்பண சனரணா சோடபந்தோ தசாஸ்யம் திருஷ்ட்வா புஷ்ட்வா சலங்காம் ஜட்டிதி ச ஹனுமான் மௌலிரத்னம் ததௌச்சே. இந்த விருத்தத்தை பார்த்தீங்கன்னா பெரிய விருத்தம், அது ஒரு பாதத்துக்கு பாருங்கிறது கால் பந்து அந்த ஸ்லோகத்தில், ஒரு பாதத்துக்கு 21 அக்ஷரங்கள், திருஷ்ட்வா புஷ்ட்வா ச லங்காம் ஜட்டிதி ச ஹனுமான் மௌலி
ரத்னம் ததௌ தே 21. ஆக மூணு பாதங்களுக்கு 3 × 21 63 அக்ஷரம் ஆச்சா. முதல் பாதத்தில் அந்த கிஷ்கிந்தா காண்டத்தை பற்றி சொல்லக்கூடிய வாக்கியத்தை தவிர இருக்கக்கூடிய வாக்கியத்தை பார்த்தீங்கன்னா சம்பாதி வாக்கிய புரோத்தீர்ணார்னோதிகி அப்படின்னு வரும். சம்பாதி வாக்கியங்கிறது 5 அக்ஷரங்கள், சம்பாதி வாக்கிய 5, 63 5 68. 68 சர்க்கங்களால் பேசப்பட்ட சுந்தரகாண்டத்துடைய பெருமையை 68 அக்ஷரங்களில் பட்டத்திரி சொல்லிவிட்டார். துத்வார்த்தா கர்ணனோத்ய கருதுருஜவ சம்பாதி சம்பாதி வாக்கிய புரோத்தீர்ணார்னோதி அந்தர் நகரி ஜனகஜாம் வீக்ஷ்ய தத்வாங்குலீயம் பிரக்ஷுத்ய உத்யானம் அக்ஷக்ஷபண சணரண சோடபந்தோ தசாஸ்யம் திருஷ்ட்வா ப்ளுஷ்ட்வா சலங்கம் ஜடிதி சகனுமானி மௌலிரத்னம் ததூச்சே. சமீப காலத்தில், சமீப காலம்னா 2 தலைமுறை முன்னாடி, ஆசுகவி ஸ்ரீநிதி சுவாமிகள்னு ஒரு பெரிய மகாகவி இருந்தார். அவரை வாயத்திறந்தால் அவருக்கு கவிதை தான் கூட்டும். நான் அந்த பெரியவரை என்னுடைய பால்ய அவஸ்தையில் நிறைய தரிசனம் பண்ணிருக்கேன். அவர் மைசூர் மகாராஜா ஏற்படுத்தின போட்டியில் கலந்துக்கிறதுக்காக 240 ஸ்லோகங்கள் கொண்ட மஞ்சு ராமாயணம்னு ஒரு ராமாயணம் ரச்சனம் பண்ண, அதில் இந்த சுந்தரகாண்டத்துடைய சாரத்தை ஒரே ஸ்லோகத்தில் சொன்ன. சீதா அசோகவனம் பேஜே ராகம் அசோகவனம் ததா வால்மீகி கவனம் தஸ்ய சர்வச்சுஸ்தோவனம். இந்த சுந்தரகாண்டத்தில் சீதை எப்படி இருக்காள், அசோகவனத்தில் இருக்கா. சீதா அசோகவனம் பேஜே, ராமன் எப்படி இருக்கார், சீதையை விட்டு பிரிஞ்சு ஒரே ஸ்லோகத்தில் இருக்கார். ராமசோகவனம் ததா, அதே மாதிரி வால்மீகி கவனம் தத்ர, வால்மீகியுடைய கவித்திறனுக்கு ராமாயணம் முழுக்க ஒரு பெரிய அத்தாட்சியாக இருந்தாலும் கூட சுந்தரகாண்டம் இட் ஸ்டாண்ட்ஸ் அவுட் ஆஸ் எ டவரிங் கிரவுன் ஓவர் தி பர்சனாலிட்டி ஆஃப் வால்மீகிஸ் ஜீனியஸ். வால்மீகியுடைய கவித்துவத்தை பார்க்கணும்னா இங்கே தான் பார்க்கணும். உபமா காடுதாசஸ்ய பாரவேகே அர்த்த கௌரவம் தண்டினகா பதலாலித்யம் மாகேசந்தி த்ரயோகுணாகான்னு ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். காடுதாசன் உபமானத்துக்கு பேர் போனவன். பாரவியிடத்தில் அர்த்த கௌரவம் இருக்கும், தண்டியுடைய காவியத்தில் ரொம்ப லலிதமாக பதப்பிரயோகங்கள், மாக காவியத்தில் மூணுமே சேர்ந்து இருக்கும்னு சொல்லுவான். ஆனால் ஒரு உபமானம் 2 உபமானம் எனக்கு தெரிஞ்சு குமார சம்பவத்தில் ஒரு இடத்துல 3 உபமானம் ஒரே ஸ்லோகத்தில் சொல்கிறார் காடுதாசன். வால்மீகி ஒரு சர்க்கம் முழுக்க உபமா. கிருஷ்ணகத சீதோபமாக, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய சீதைக்கு உபமானங்கள்னு, இட் கம்ஸ் இன் எ காஸ்கேடிங் டாரண்ட் ஆஃப் சிமிலிஸ் அண்ட் மெட்டஃபர்ஸ். ப்ரொஃபஸர் சங்கர் நாராயணன் தன்னுடைய மெமோரியல் லெக்சரில் அப்சர்வ் பண்ண, அண்ட் எக்ஸாம்பிளார் ஆஃப் ஹை ரிசால்வ் அண்ட் நோபிள் ஆக்ஷன், வென் தி பயோக்ராஃபி ஆஃப் சச் எ ஒன் இஸ் ரெட் இன் தி ரெக்கார்ட் ஆஃப் மெலிஃப்ளூயன்ட் சிம்பிளிசிட்டி இன் விச் வேர்ட் அண்ட் மீனிங் ஆர் இன் சச் பர்ஃபெக்ட் ஹார்மனி வித் ஈச் அதர் டு எடிஃபை அண்ட் என்னோபிள் த ரீடர், ஒன் வில்லிங்லி பேஸ் ஒன்ஸ் அகெயின் ஒன்ஸ் ட்ரிபியூட் ஆஃப் ஜாய்ஃபுல் கிராட்டிடியூட் டு தி இல்லஸ்ட்ரியஸ் பார்ட் who has immortalized himself by this immortal work. The rapturous language of the great poet renders its theme a living presence. It invests the rosy petals of Sri Ramachandra's life with an ethereal fragrance wafted through the centuries by the dulcet breath of accordant chords that set it to marvelous music at their father's sacrificial court. That music still rings in humanity's ear, delighting the mind and thrilling the heart. Shrotrashraya sukam geyam tadbabu janasamsadi. Innoru edathila sonna, sublime in its thoughts, yet simple in their expression. Its sweet cadences invite the novice in the sacred tongue to lisp its numbers with a sweet delight and soon beguile him to a mastery of the language equaled only by the transport of the spirit that accompanies that perfection. என்ன வார்த்தைகள், ஒரு வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? இது அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். இட்ஸ் ஸ்வீட் கேடன்சஸ் இன்வைட் த நாவிஸ் இன் த சீக்ரெட் டங்
to lisp its numbers with a rare delight and soon beguiled him to a mastery of the language, equaled only by the transport of the spirit that accompanies that perfection. 1982 மாலி மாசத்துக்கு முன்னாடி, சில நாள் முன்னாடி அப்படின்னு ஞாபகம். திருநெல்வேலி பக்கத்தில் மூலகரப்பட்டின்னு ஒரு கிராமத்தில் புது பெரியவா கேம்ப். அப்போ பால பெரியவாளுக்கு ஆசிரமம் கொடுத்துருக்கல. நாங்கள் தம்பதிகளாக பெரியவா தரிசனத்துக்காக போனோம். அப்போ மூலகரப்பட்டியிலேயும் திருநெல்வேலிக்கு நடந்து வந்தா. ஒரு 4-5 கிலோமீட்டர் நடந்து வரும்போது ரொம்ப நாள் பேசின்னு வந்தா. நீ சம்ஸ்கிருத்தில் பிஏயா எம்ஏயான்னு கேட்டா. நான் உத்தியோகத்துக்காக ஏதோ எக்கனாமிக்ஸ் எடுத்துன்னு விட்டேன் பிஏல. சம்ஸ்கிருதம் ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னா அது வால்மீகி வியாசருடைய பிரசாதம், நல்லா அபிவிருத்தி ஆகிறதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணு கேட்டேன். கிரந்தங்களை சேவிச்சிருந்தாலே போதும், வால்மீகி ராமாயணத்துக்கு இது ரொம்பவே பிரத்யட்சம். சேவிச்சுட்டே இருந்தால் சம்ஸ்கிருத ஞானம் வந்துடும்னு பெரியவாவாக்காக எனக்கு சொன்னான். அதை அனுபவிச்சுருக்கக்கூடிய ஒரு பாக்யம் அடியனுக்கு பகவானுடைய கிருபையால் கிடைச்சிருக்கு. ஃபார்மலாக படித்த சம்ஸ்கிருதம் குறைச்சல், வால்மீகியும் வியாசரும் போட்ட அனுகிரகம் தான் பெரும்பாலான பாகம். இட்ஸ் ஸ்வீட் கேடன்சஸ் இன்வைட் த நாவிஸ் இன் த சேக்ரட் டங் டு லிஸ்ப் இட்ஸ் நம்பர்ஸ் வித் அ ரேர் டிலைட் அண்ட் சூன் பிகைல் ஹிம் டு எ மாஸ்டரி ஆஃப் த லாங்குவேஜ் ஈக்குவல் ஒன்லி பை த ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் த ஸ்பிரிட் தட் அகாம்பனிஸ் சச் பர்ஃபெக்ஷன். வால்மீகியுடைய கவித்திறனை ரொம்ப விசேஷமாக சுந்தரகாண்டத்தில் பார்க்கணும். காளிதாசன் ரகுவம்சத்துடைய ஆரம்பத்தில் சொல்கிற போது அத்தவா கிருத்தவாக்வாரே வம்சேஸ்மின் பூர்வசூரிபிகி மனோ வஜ்ரசமுத்கீர்ணே சூத்ரஸ்யேவா ஹஸ்திமேகதிஹி. வஜ்ரத்தால் ஒரு மணியில் துவாரம் போட்டா, துவாரம் போட்டு விட்டுட்டார் வால்மீகி. அதில் உள்ள அந்த துவாரத்தை யூஸ் பண்ணிட்டு உள்ள நுழையக்கூடிய நூலாட்டமாக என்னுடைய வாக்கு இருக்கு. சூத்ரஸ்யேவா ஹஸ்திமேகதின்னு சொல்கிற போது இட் இஸ் நாட் மியர்லி அ formal expression of modesty on the part of the great poet Kalidasa. It is an expression of heartfelt admiration for one who is considered to be the greatest poet amongst them all, Valmiki, the Adikavi, from one who is considered the greatest star in the firmament of Sanskrit literature, Kalidasa himself. காடுதாசன் இப்படி பேசணும்னா அந்த வால்மீகியுடைய திறன் எப்படி இருந்திருக்கணும்? வால்மீகி கவனந்தத்தில் சரி, ராமர் சோகவனத்தில் இருக்க, சீதா அசோகவனத்தில் இருக்கா, ராமர் சோகவனத்தில் இருக்க, வால்மீகியுடைய கவித்திறன் நன்னா பிரகாசிக்கிறது. பொது ஜனங்களாக இருக்கக்கூடிய நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், சர்வச்சக்ஷு தத்தோவனம், சர்வச்சக்ஷு தத்தோவனம். வனங்கிற பதத்துக்கு காடுங்கிற அர்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வனங்கிற பதத்துக்கு ஜலம்னு ஒரு அர்த்தம். ஜலத்தில் தோணுறதுனால்தான் தாமரைக்கு வனஜான்னு பேர். பெண் குழந்தைகளுக்கும் பத்மா சரோஜா இப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி வனஜான்னு பேர் வைக்க. கேட்கிறவா எல்லாருடைய கண்ணிலையும் கண்ணீர் மல்கி நிற்க. என் ராமனுக்கும் சீதைக்கும் இப்படி ஒரு கஷ்டம் வந்துவிட்டா நினைக்கக்கூடிய சமயத்தில் துக்க கண்ணீர். இந்த துக்கத்தை வர்ணிக்கக்கூடிய வால்மீகியுடைய கவித்திறனையும் தி எபிலிட்டி டு டிரான்ஸ்போர்ட் ஆல் தி ஹியரர்ஸ் ஆல் தி லிசனர்ஸ் ஆல் தி ரீடர்ஸ் டு எ டோட்டலி டிஃப்ரெண்ட் பிளேன் ஃபர்கெட்டிங் தி முண்டேன் வேர்ல்ட் ஃபார் சம் மினிட்ஸ் அட்லீஸ்ட் தி எபிலிட்டி ஆஃப் வால்மீகி டு அச்சீவ் திஸ் கிரேட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதை நினைக்கிற பொழுது ஆனந்த பாஷ்பம், துக்க கண்ணீர் ஆனந்த கண்ணீர் ரெண்டும் சேர்ந்து சர்வச்சக்ஷுஸ்தோவனம். ரொம்ப நாள் முன்னாடி இந்த ஸ்ரீநிதி சுவாமியில் இந்த கிரந்தகர்த்தாவுடைய கிரகத்தில் ஒரு விசேஷம், அவருடைய பௌத்தனுக்கு அப்தபூர்த்தி. அந்த பையனுக்கு குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு. நான் சொல்கிறது 35 வருஷம் முன்னாடி இருக்கும். என்னை கூப்பிட்டுன்னு தான் நான் காலத்தால் பேர்னேன். இங்கே வந்திருக்கையில ஏதாவது சொல்லுங்கோடேன்னா பெரியவர் சொன்னேன். இதில் வேற ஒரு சுவாரஸ்யம் உண்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். பெரியவா சொன்னால் நான் தெரிஞ்சுக்கிறேன். இதில் பாருங்கோ, ஒவ்வொரு பாதத்திலையும் ஒரு அக்ஷரம் குறைஞ்சுட்டே வருது. சீதா அசோகவனம் பேஜே ராகம் அசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வச்சக்ஷுஸ்தோவனம். சீதா அசோகவனம் பேஜே ராமஹ அசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வச்சக்ஷுஸ்தோவனம். அசோகவனம், சோகவனம், கவனம், வனம்.
கோபுச்ச எத்தின்னு பேர். அதுக்கு டெக்னிக்கல் பேர் அதான். அதாவது பசுவுடைய வால் கோபுச்சம். அந்த வாலில் இருக்கக்கூடிய ரோமங்கள்லாம் அப்படி டேப்பர் ஆஃப் ஆகி வருதுன்னு சங்கீதத்துலையும் பார்த்தீங்கன்னா, தியாகராஜ யோக வைபவம், ராஜயோக வைபவம், யோக வைபவம், வைபவம், பவம் வம் அப்படின்னு அப்படி குறைஞ்சுட்டே வர மாதிரி அப்படியெல்லாம் சங்கதி போடுவாளோன்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்தில் ஒவ்வொரு அக்ஷரம் குறைஞ்சுட்டு வருது. மகாகவிகளுக்கு தான் இது மாதிரி தோணும். சின்னதாக ஒரு அனுஷ்டுபத்தில் எத்தனை விஷயத்தை எவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிட்ட. இப்படி பல பேரும் பலவாறு அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய மகா புண்ணியமாக இருக்கக்கூடிய கிரந்தம் இந்த ஸ்ரீ சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை தகாரத்தால் ஆரம்பிக்கிறார். ததோ ராவண நீதாயா சீதாயா சத்ருகவிஷனஹா இயேஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாச்சரித்தே பதி. ஆரம்பத்தில் ராமாயணம் ஆரம்பிக்கிற போதே சொன்ன மாதிரி முக்கியமான கட்டங்கள் எல்லாமே ராமாயணத்தில் தகாரத்தில் ஆரம்பிக்கிறது. இங்கே சுந்தரகாண்டம் ஆரம்பமும் தகாரம், நடுவில் சீதையை பார்க்கிறாள்னு சொல்கிற போதும் தகாரம், சீதைக்கு சுபநிமித்தம் வந்ததுன்னு சொல்கிற போதும் தகாரம். சுந்தரகாண்டத்துடைய பூர்த்தியும் ததாகதாம் தாம் விரிதாமல் நின்று தாம்னு சுபநிமித்தானி பூர்த்தி பண்ணுறோம். தத்தோமயா வாக்பிகி அதீத பாஷினா சிவாபி இஷ்டாபி இஷ்டாபி ரபி பிரசாதிதா ஜகாம சாந்திம் மம மைத்திராத்மஜா தவாபி சோகேன ததாபி பீடித்தான். தகாரத்தில் ஆரம்பம், தகாரத்தில் முடிவு. தகார காரிய சாதகா அப்படின்னு ஒரு விதி. தாங்கிற அக்ஷரமானது காரிய சித்தியை காட்டு. ஆஞ்சநேயனுக்கு காரிய சித்தி, சீதைக்கு காரிய சித்தியை ராமனோட திரும்பி சேரத்துக்கு ஒரு வழி ஏற்பட்டது. சீதையை பற்றி தகவல் தெரிஞ்சின்ற ராமனுக்கு காரிய சித்தி. சுந்தரகாண்டத்தை படிக்கிறவா கேட்கிறவா நமக்கெல்லாம் காரிய சித்தி. அது மாத்திரம் இல்லை, இந்த கடமையாத சங்கீத தாங்கிறது 16வது அக்ஷரம். காக்கா காக்காங்கா சாச்சா ஜாஜானா டாட்டா டாடானா தா. 16ங்கிறது பூர்ணத்துவத்தை குறிக்கும். ஷோடச கலோ வை புருஷகான்னு சாந்தோக்கியம் சொல்கிறது. சுந்தரகாண்டத்தால் தான் ராமாயணத்துக்கே பூர்ணத்துவம் ஏற்படுறது. இந்த ராமாயணத்தால் சுந்தரகாண்டத்தால் தான் மனுஷனுடைய வாழ்க்கைக்கே ஒரு பூர்ணத்துவம் வருதுன்னு காட்டுறதுக்காக. ததோ ராவண நீதாயா சீதாயா சத்ருகவிஷனா இயேஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாச்சரித்தே பதி. ராவணனால் அபகரணம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சீதை இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஆகாசத்தில் சாரணர்கள் கந்தர்வர்களெல்லாம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மார்க்கத்தில் ஆகாச மார்க்கத்தில் சஞ்சாரம் பண்ணி சீதையை ராமனோடு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டார் ஆஞ்சநேய சுவாமி. இது வெளிப்படையான அர்த்தம். இதுக்கு ரொம்ப விஸ்தாரமாக வியாக்கியானம் பண்ணிருக்காள் கோவிந்தராஜ். சீதை என்பவள் ஜீவன். பரமாத்மா ராமன் விட்டு இந்த ஜீவன் எப்போ பிரிகிறது? கீழே ஆரண்யகாண்டம் பார்க்குற போது சொன்னதுனால இப்போ சூச்சகமாக சொல்லிவிட்டு மேலே போயிடுறேன். ராவணன் என்ற மாயை வந்து சீதை என்ற ஜீவன் எப்போ கவிந்து போகிறது அப்படின்னாக்க, ஆசை வந்தது மான் மேலே ராமனை விட்டு பிரிஞ்சார், கோபம் வந்தது லக்ஷ்மணன் விட்டு பிரிஞ்சார். பகவான் பாகவதோத்தமர்கள் ரெண்டு பேரையும் பிரிஞ்சிருக்கிற போதுதான் மாயை வந்து கவிந்து போகிறது ஜீவன். பஞ்சவட்டிங்கிற இடத்துல இருக்கிற போது தான் இந்த பிரிவு. அஞ்சு இந்திரியங்களுக்கு வசப்பட்டு இருக்கிற போது தான் ஜீவனுக்கு இந்த பிரிவு. அசோகவனத்தில் கொண்டு வச்சுட்டான் ராவணன். ராவயதி அசத்பலாபான் காரயதி இது ராவணகான். ராவண சப்தத்துக்கு விற்பத்தி கோவிந்தராஜன் இந்த இடத்துல தான் சொல்கிறார். அதாவது அசத்தான விஷயத்தை சத்தா நினைக்கும்படியாக தூண்டிவிடக்கூடிய மாயின் வடிவம் ராவணன். நூறு யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரமானது பிரிச்சிருக்கு. ஜீவனை பரமாத்மாட்டேந்து பிரிச்சிருக்கக்கூடிய சம்சார சாகரத்துக்கு பிரதிநிதியா இருக்கு இந்த சதயோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரம். அசோகவனத்துல கொண்டு வச்சிருக்க. அசோகவனம் என்பது ராவணனுடைய அந்தப்புறத்தை மாத்திரம் இல்லை, ராஜாக்கள் எல்லாருடைய அரண்மனையிலையும் அசோகவனம்னு ஒரு பாகம் இருக்கும். ராமருடைய அந்தப்புறத்தில் உண்டு. பட்டாபிஷேக சர்க்கத்தில் சுக்ரீவருக்கு என்னுடைய அந்தப்புறத்தை அசோகவனத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்தப்புறத்தை காட்டுன்னு ஒரு உத்தரவு போடுறாள் சுவாமி. யட்சமத் பவனம் சிரேஷ்டம் சாஹோகவனிகம் மகது முக்தா வைதூரிய சங்கீர்ணம் சுக்ரீவாய பிரதர்ஷயா. ராஜாக்கள்
உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக ஏற்பட்ட இடம் அசோகவனம். ஆனால் அந்த சீத சோகமே வெடிவிடுத்து விடாது இல்லை. வாழ்க்கையில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும் சந்தோஷமாக இருக்கணும் நினைச்சுண்டு தான் ஆசைப்பட்டுன்னு ஜென்மா எடுக்கிறான். ஆனால் வாழ்க்கையில் பெரும்பாலும் துக்கத்துடைய அனுபவம் தான் நமக்கு மிச்சமாக இருக்கு. தி அஸ்பிரேஷன் இஸ் ஃபார் ஜாய், தி ரியாலிட்டி இஸ் தி எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் சாரோ. அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தைரியமாக எடுத்துக்காட்டுற மாதிரி அசோகமாக இருக்க வேண்டிய வனத்தில் சோகத்தின் வடிவமாக சீதையை வந்துவிட்டார். ஒரு ஜீவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தெரிஞ்சோ தெரியாமலோ பரமாத்மா விட்டு பிரிஞ்சு வந்துட்டு, நான் பிரிஞ்சு வந்துவிட்டேனே நான் மறுபடியும் பகவான் அடைய முடியுமா முடியாதா அப்படின்னு ஏங்கித்துனா பகவான் நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவார். பகவானுடைய அனுகிரகமானது ரெண்டு விதத்தில் ஏற்படலாம். ஜீவன் பரமாத்மாவை தேடிண்டு போகக்கூடியது அது மர்க்கட கிஷோர நியாயம்னு பேர். மர்க்கட கிஷோரம்னா குரங்கு குட்டி நியாயம்னு அர்த்தம். குரங்கை பார்த்தீங்கன்னா தாய் குரங்கு ஒரு கிளையிலேருந்து ஒரு கிளைக்கு ஒரு மரத்துலேருந்து ஒரு மரத்துக்கு தாவர பொழுது அம்மாவுடைய மடியை பிடிச்சிட்டு கெட்டியாக பிடிச்சிட்டு தொங்கின்னு இருக்கும் குட்டி குரங்கு. தாய் குரங்குக்கு பொறுப்பு கிடையாது, குட்டி குரங்குக்கு தான் பொறுப்பு, கரண் தப்பினா மரணம். பகவான் எப்படியெல்லாம் இழுத்தடிக்கிறானோ அந்த இழுத்த இழுப்புக்கெல்லாம் நாம் ஈடு கொடுத்து வளைஞ்சு கொடுக்கிறது மர்க்கட கிஷோர நியாயம். இது நம்மளால் முடியுமா? ஒரு தியாகராஜ சுவாமிகளை, ஒரு மீராபாய, ஒரு சக்குபாய, ஒரு பத்ராசர தாமதாசர பகவான் சோதனை பண்ணத்தில் ஒரு கோட்டியில் ஒரு அம்சம் நம்மளை சோதனை பண்ணால் நமக்கு தாக்கு பிடிக்க முடியுமா? ஏதோ ஒரு சின்னதாக ஒரு இருமல், ஒரு ஜலதோஷம், ஒரு தலைவலி, ஒரு ஜுரம் வந்துவிட்டாலே இன்னைக்கு ஸ்நானம் வேண்டாம், சந்தியாதம் வேண்டாம், ஜபம் வேண்டாம், பூஜை வேண்டாம், காஃபி வேண்டாம், டிஃபன் வேண்டாம்னு சொல்ல மாட்டேங்கிறான். அது இன்னும் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கணுமே சாப்பிட்றான். ஆனால் பகவத் ஆராதனை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு விட்றோம். நமக்கு இந்த மர்க்கட கிஷோர நியாயம் உதவாது. மார்ஜார கிஷோர நியாயம் தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் உகந்ததாக இருக்கும். ஒரு பூனை மார்ஜாரம்னா பூனை, தாய் பூனை என்ன பண்ணும், தன்னுடைய பல்லால குட்டி பூனையை கவ்வி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சமயத்தை பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பூனைக்கு பொறுப்பே கிடையாது. பொறுப்பு முழுக்க தாய் பூனைக்கு தான். ரொம்ப கெட்டியாக பிடிச்சா காயம் பட்டுடும், ரொம்ப லேசாக பிடிச்சா கீழே நழுவி விழுந்துடும். தி ரைட் ப்ரெஷர் அட் தி ரைட் பிளேஸ் ஃபார் த ரைட் அமௌண்ட் ஆஃப் டைம், இது முழுக்க தீர்மானம் பண்ண வேண்டிய பொறுப்பு தாய் பூனைக்கு. ஜீவனை பகவான் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய சமயத்தில் அது மார்ஜார நியாயம். பகவானை தேடி ஜீவன் போனான்னா மர்க்கட கிஷோர நியாயம், ஜீவனை தேடி பகவான் வந்தான்னா மார்ஜார கிஷோர நியாயம். இந்த மார்ஜார கிஷோர நியாயம் தான் நமக்கு ரொம்ப பொருத்தமானதுங்கிறதுனால புராணங்களில் இதிகாசங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் மார்ஜார கிஷோர நியாயத்தை தான் எடுத்து காட்டிருப்பார். ராமாயணத்திலேயே எடுத்துக்கோட, சீதை இருக்கக்கூடிய மித்ரநகரத்துக்கு சுவாமி வந்து தனுஷ பங்கம் பண்ணி சீதையை விவாகம் என்றார்னு சரித்திரமே. தவிர சீதையோ ஜனக மகாராஜாவோ ஜனகருக்கு வேண்டிவா யாராவது ஜாதகத்தை எடுத்துட்டு தசரதர் ராஜ்யத்தில் ஒரு முறைக்கு நாலு முறை அலைஞ்சாள்னு எங்கேயும் எந்த ராமாயணத்திலையும் இருக்கிறதாக தெரியலை. சீதை இருக்கக்கூடிய லங்கையில் வந்து தான் சீதையை வீட்டுக்கு கொண்டு போகிறார் சுவாமி. ஜீவனை தேடிதான் பரமாத்மா வர. அதே மாதிரி பாகவதத்தை பார்த்தேன்னா ருக்மிணி இருக்கக்கூடிய குண்டினபுரத்தில் வந்து தான் கிருஷ்ண பரமாத்மா அவளை தடுத்து ஆட்கொண்டு கிரகிச்சுண்டு போன. ஸ்காந்தத்தை பார்த்தேன்னா பார்வதி தவம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் பரமேஸ்வரன் ஆவிர்வவிச்சு பலவாறு பரீட்சை பண்ணி ஆட்கொண்டார்னு சரித்திரம். வெள்ளி திணைப்புலன் காத்துன்னு இருக்கக்கூடிய இடத்துல தான் முருகன் பல ரூபங்களில் வந்து ஆட்கொண்டு அனுகிரகம் பண்ணார்னு சரித்திரம். நாட் தி அதர்வே அரவுண்ட். இது மார்ஜார நியாயம் பல இடங்களில். மர்க்கட கிஷோர நியாயத்துக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், தேவசேனியை இந்திரனே முருகனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தாள்னு இருக்கு. அது தெரிஞ்சு சொல்லி தி எக்ஸப்ஷன் விச் ப்ரூவ்ஸ் தி ரூல். அதனால பகவான் இந்த ரெண்டு மார்க்கங்களில் ஏதாவது ஒரு மார்க்கத்தில் அனுகிரகம் பண்ணலாம். பகவான் தானே ஜீவனை ஆட்கொள்ளக்கூடிய சமயத்தில் தானே ஆட்கொள்ளலாம். தன்னுடைய பிரதிநிதியாக ஒரு குருநாதனை அனுப்பி வைக்கலாம். அந்த பிரதிநிதியாக ஆஞ்சநேய சுவாமி அனுப்பினார். ஆஞ்சநேயன் ஆச்சாரியஸ்தானத்திலிருந்து ராவணன் என்ற மாயையால் பரமாத்மா ராமன் விட்டு பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சீதை என்ற ஜீவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு ஆகாச மார்க்கமாக பூர்வாச்சாரியர்கள்லாம் எந்த மார்க்கத்தில் போனாலோ அந்த மார்க்கத்தில் மகாஜனோ ஏனகதஸ்த பந்தாகா என்று அந்த பாதையில் போய் தானும் சீதை என்ற ஜீவனை பரமாத்மா ராமனோடு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாராம். ததோ ராவணீதாயாஹா சீதாயாஹா சத்ருகர்ஷனஹா
இயேஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாச்சரித்தே பதி. ஆச்சரித்தே பதி பூர்வாச்சாரியாக தைஹி ஆச்சரித்தே பதி கந்தும் இயேஷா அப்படின்னு அண்மையம் இருக்கு. இவர் ஆச்சாரியன்னு சொன்னா ஆச்சாரியனுக்கு வேணுங்கிற லட்சணங்கள்லாம் ஆஞ்சநேய சுவாமிக்கு தான் பரிபூர்ணமா இருக்கு. கோவிந்தராஜர் தன்னுடைய வியாக்கியானத்தை 10 லட்சணங்கள் அவளுக்கு முன்னாடி இருந்த யாரோ பெரியவா சொன்ன 2 ஸ்லோகங்களை ஆச்சாரியனுக்கு இருக்க வேண்டிய லட்சணங்களை கோட் பண்ற. ஆச்சாரியோ வேதசம்பந்தகா விஷ்ணு பக்தோ விமத்சராக மந்திரஜோ மந்திரபக்தஸ்தே சதா மந்திரார்த்தத சுச்சிகி குரு பக்தி சமாயுக்தகா புராணஜோ விசேஷதா ஏவம் லட்சண சம்பந்தகா குருரித்யபிதீயதே. யாரு குரு அப்படின்னா முதல்ல ஆச்சாரியனா இருக்கணும். ஆச்சாரியனுக்கு என்ன லட்சணம்னா 3 லட்சணங்கள் சொன்னேன். ஆச்சினோதிச்ச சாஸ்திரார்த்தானி ஆச்சாரே ஸ்தாபயத்யதி ஸ்வயம் ஆச்சரதே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. சாஸ்திரார்த்தங்கள் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய சாஸ்திரார்த்தங்கள் எல்லாத்தையும் தொகுத்து தன் சிஷ்யர்களை எல்லாம் அந்த ஆச்சாரத்தை அனுசரிக்கும்படியா செய்து எல்லாத்துக்கும் மேலாக தான் அந்த ஆச்சாரத்தை எவர் ஒருத்தர் கடைபிடிப்பரோ அவருக்கு தான் ஆச்சாரியன்னு பேர். ஆச்சரணார் ஆச்சாரியா ஆச்சாரியோ வேத சம்பந்தகா. ஆச்சாரியனா மாத்திரம் அனுஷ்டானம் பண்ணக்கூடியவராக இருந்தா மாத்திரம் போறாது, வேதத்தை முழுக்க கரைச்சி குடிச்சவராக இருக்கணும் குரு. ஏன்னா இவருக்கு ஞானம் வந்துள்ளான். வேற ஒரு சிஷ்யனுக்கு ஞானம் வர்றதுக்கு என்ன வழின்னு காட்டணும்னா வேத மார்க்கத்தை நன்னா தெரிஞ்சின்றவர் தான் வழிகாட்ட முடியும். சங்கீத துறையில இருக்கிறவாளுக்கு நன்னா தெரியும். சின்ன சின்ன வயசுலயே சைல்டு ப்ராடஜியா எத்தனையோ வித்வான்கள் வரா. லட்சண ஜானம்னு ஒன்று, லட்சிய ஜானம்னு ஒன்று. விட்ட குறை தொட்ட குறைன்னு 8 வயசுல கச்சேரி பண்ணான்னு வச்சிருவா. ரொம்ப சுத்தமா இருக்கும் அந்த சங்கீதம். ஆனா அவ மாட்டில் இந்த ஜெண்ட வரிசை சல்லி வரிசையெல்லாம் சொல்லி அவளுக்கு பழக்கம் இருக்காது. ஏன்னா ஜென்மாந்திரியமான சம்ஸ்காரம் நேர அது கீர்த்தனை பாடக்கூடிய லெவலில் கொண்டு விட்டு கொடுத்து 3 வயசுல 72 மேலகர்த்தாராகத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருப்பா. அது லட்சிய ஜானம். லட்சணங்கிறது கிராமர். இந்தந்த ராகத்துக்கு ஆரோகணத்துல இன்னென்ன ஸ்வரங்கள், அவரோகணத்துல இன்னென்ன ஸ்வரங்கள், இதை தெரிஞ்சு வச்சுட்டு அதன் பிரகாரம் பாடுறது லட்சண ஜானம். இன்ட்யூட்டிவாக அந்த ராகத்துடைய சுரூபத்தை தெரிஞ்சுட்டு சுத்தமாகவும் பாடுறது லட்சிய ஜானம். லட்சிய ஜானம் மாதிரி ஒரு ரமண மகரிஷி, ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவளுக்கு திடீர்னு ஞானம் வந்துடுச்சு. ஆனால் வேதத்தையும் பூர்ணமாக கரைச்சி குடிச்சிருந்தால்தான் சிஷ்யனுக்கு வழிகாட்ட முடியுங்கிறதுனால ஆச்சாரியோ வேத சம்பந்தாக விஷ்ணு பக்தோ வேதத்தை முழுக்க நன்னா கரைச்சி குடிச்சவர்கள் மீமாம்சகர்கள். ஆனா அவள்லாம் வேதம் சொன்ன கர்மாவை ஒத்துண்டாடே தவிர அந்த கர்மாவுக்கு பலப்பிரதாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை ஒத்துக்கல. அந்த மாதிரி இருந்தா பிரயோஜனம் இல்லை, கர்மட்டரா இருந்தா பிரயோஜனம் இல்லை. பகவான்கிட்ட பக்தி கொண்டவரா இருக்கணும். 4வது லட்சணம் விமர்சரகா, பொறாமை முதலிய துர்குணங்கள் இல்லாமல் இருக்கணும். பொறாமை இருந்துருச்சுன்னா தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் தன் சிஷ்யனுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார் ஒரு குரு. விஷ்ணு பக்தோ விமத்சரகா மந்திரஜா, மந்திரத்தை நன்னா தெரிஞ்சின்றவராக இருக்கணும். தான் உபாசிக்கக்கூடிய மந்திரத்தில் பக்தி கொண்டவராக இருக்கணும். மந்திர பக்தஸ்ய, மந்திரத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் மருந்தில் மருந்து கொடுக்கக்கூடிய வைத்தியர், அதே மாதிரி ஜோசியம் சொல்லக்கூடிய ஜோசியர் இவாழ்க்கெல்லாம் உனக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அதுக்கு தகுந்தாப்பில் பலன்னு ஒரு ஸ்லோகம் உண்டு. மந்திரே தீர்த்தே த்விஜே தெய்வே தெய்வக்யே பேஷஜே குரு யாதிருஷி பாவனாகிறத சித்திர் பவதி தாதிருஷி. அதனால தான் உபாசிக்கக்கூடிய மந்திரத்தை பக்தி கொண்டவராக இருக்கணும். மந்திரஜோ மந்திரபக்தஸ்ய சதா மந்திரார்த்ததா, மந்திரத்துடைய அர்த்தத்தை தகுந்த சிஷ்யாளுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருக்கணும். சுச்சிகி 8வது லட்சணம் சுச்சிகி, ரொம்ப சுத்தமாக தன்னுடைய நடத்தையில் அப்பழுக்கு இல்லாதவராக இருக்கணும். குருவாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய குருவிடத்தில் ரொம்ப பக்தி கொண்டவராக இருக்கணும். குரு பக்தி சமாயுக்தா, தன் குருவிடத்தில் இவருக்கு பக்தி இல்லைன்னா இவரை அணுகக்கூடிய சிஷ்யர்களுக்கு இவர்கிட்ட என்னமா பக்தி வரும்,
குருபக்தி சமாயுக்தா புராணக்யோ விசேஷதா. புராணங்கள் இதிகாசங்களை எல்லாம் கரைச்சி குடிச்சவராக இருக்கணும். இவ்வளவும் சேர்ந்திருக்கக்கூடியவர் தான் குரு. ஏவம் லட்சண சம்பந்தகா குருஹு இத்யபிதீயதே. ஆஞ்சநேயன் விஷயத்தில் பார்த்தேன்னா இந்த பத்து லட்சணங்களும் பரிபூர்ணமாக இருக்கு. அதனால் பகவானுடைய ஒரு ஆதேசத்தால் ஆச்சாரியனாக கிளம்பி சீதை என்ற ஜீவனை ராவணன் என்ற மாயா கிராகத்திலிருந்து விலக்கி ராமன் என்ற பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கணும். அதுக்காக தனக்கு முன்னாடி இருந்த பூர்வாச்சாரியர்களெல்லாம் எந்த மார்க்கத்தை சஞ்சாரம் பண்ணாலோ அந்த மார்க்கத்தை சஞ்சாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாராம் ஆஞ்சநேய சுவாமி. தத்தோ ராவண நீதாயாக சீதாயாக சத்ருகர்ஷனஹ இயேஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாச்சரித்தே பதி. இதுக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான அர்த்தம்னு சொல்லுவாள். பதம் அன்வேஷ்டும், சீதாயாக பதம் அன்வேஷ்டும், சீதையுடைய ஸ்தானத்தை தேடணும், சீதையுடைய ஸ்தானத்தை அடையணும். சீதையுடைய ஸ்தானம் என்ன? சீதைக்கு மாத்திரம்தான் ராமனை ஆலிங்கனம் பண்ணிக்கக்கூடிய உரிமை. அந்த பாக்கியத்தை தானும் அடையணும்னு ஆசைப்பட்டார். இது சுந்தரகாண்டத்துடைய முதல் சர்க்கம் முதல் ஸ்லோகம். அதை யுத்தகாண்டத்துடைய முதல் சர்க்கத்தில் சுவாமி நிறைவேற்றி வைக்க போகிறார். ஆஞ்சநேயனை வாரி ஆலிங்கனம் பண்ணிக்க போகிறார். அதோடையும் இந்த ஸ்லோகத்தை லிங்க் பண்ணிக்கணும்னு பெரியவாள்லாம் வியாக்கியானம் சொல்லுவார். தத்தோ ராவண நீதாயாக சீதாயாக சத்ருகர்ஷனஹ இயேஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாச்சரிதே பதி துஷ்கரம் நிஷ்பிரதித்வந்தம் சிகீர்ஷன் கர்மவானரஹ சமுதக்ரஷிரோக்ரீவஹ கவாம் பதிரிவா பபௌகு. ஒரு பெரிய மாட்டு மந்தைக்கு நடுவில் இருக்கக்கூடிய முரட்டு காளையை போல பிரகாசிக்கிறாளாம். த்விஜான் வித்ராசகின் தீமானி உரசாபாதபாங்கரன்னு மிருகாஞ்ச சுபகு சுபகூன் நிக்னன்னு பிரபுத்த இவகேசரி. ஒரு பெரிய கம்பீரமான சிம்மத்தை போல பிரகாசிச்சாள்ன. சிம்ம முகம் ஒன்று, ரிஷப முகம் ஒன்று, இதெல்லாம் பஞ்சமுக ஆஞ்சநேயனுடைய உபாசனையில் இருக்கக்கூடிய முகங்கள். அந்த முகங்களில் அஞ்சு முகங்களில் ரெண்டு முகத்தை இங்கே சூச்சகம் பண்ணுறாள் நாலு ஸ்லோகத்துக்குள்ள. அப்படி பர்வதத்துக்கு மேலே கம்பீரமாக நடந்து நிற்கார் மொமெண்டம் கெயின் பண்ணுறதுக்காக. கிளம்புறதுக்கு முன்னாடி ஈஸ்வர கிருபையை அடையணும். யாருக்கு முதல் நமஸ்காரம் பண்ணாள்? தன் பிதாவாக இருக்கக்கூடிய வாயு பகவானுக்கோ, தன்னுடைய ராஜாவான சுக்ரீவனுக்கோ, தன் இஷ்டதெய்வமாக இருக்கக்கூடிய ராமனுக்கோ சீதாதேவிக்கோ முதல் நமஸ்காரம் பண்ணலையாம். தன் குருவாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே புதேவ்யஸ்சாஞ்சலிங் கிருத்வா சகாரகமனே மதிம். இதுக்கு ஏராளமான வியாக்கியானங்கள். ஏன் சூரியனுக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணாருங்கிறதுக்கு ஏராளமான வியாக்கியானங்கள். சூரிய வம்சத்தில் வந்து பகவான் அவதாரம் பண்ணிருக்கிறான். அந்த ராமனுடைய காரியமாக கிளம்பி போறேன், அதுக்கு சூரியன் அனுகிரகம் பண்ணட்டும் என்று சசூர்யாய மகேந்திராய. அது மாத்திரம் இல்லை, சுக்ரீவனும் சூரியனுடைய புள்ள, உங்கள் புள்ள சுக்ரீவனுடைய காரியமாக அவர் அனுப்பிச்சு நான் கிளம்பியிருக்கேன், நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்திக்கிற மாதிரி சசூர்யாய மகேந்திராய. ஒரு மனுஷனுக்கு ஈஸ்வர கிருபை கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் குரு கிருபை ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த குரு கிருபை இருந்துட்டுனா ஈஸ்வர கிருபை நிச்சயம். ஈஸ்வர கிருபை இருக்கப்படுவதற்கு குரு கிருபை கிடைக்கும்னு தீர்மானமாக சொல்ல முடியாது. அதனால தன் குருவாக இருக்கக்கூடிய சூரியனுடைய அனுகிரகத்தை நாடி சசூர்யாய மகேந்திராய. இவரோ மந்திர பலத்துடைய சக்தியில் தான் சமுத்திரத்தை தாண்டி போகணும். இவருக்கு விசேஷமாக உபாசியமான மந்திரம் காயத்ரி. நாம் சந்தியாவந்தில் பண்ணக்கூடிய காயத்ரிக்கு சாவித்திரின்னு பேர். சவிதான சூரியனுக்கு ஒரு பேர், அந்த சூரியனுக்குன்னு ஏற்பட்ட காயத்ரிக்கு தான் சாவித்ரின்னு பேர். அதனால் எந்த சாவித்ரி மகாமந்திரத்துடைய பலத்தால் நான் சமுத்திரத்தை தாண்டி போகணுமோ அந்த சாவித்ரி மகாமந்திரத்துக்கு தேவதையாக இருக்கக்கூடிய சூரியன் அனுகிரகம் பண்ணட்டும் என்று சசூர்யாய மகேந்திராய. லங்கையில் போய் தேடுற போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, ஏதோ உயிருக்கு ஆபத்து வந்துவிட்டுன்னா கதை கட்டு போயிடும். அங்கே ஆயுஷுக்கு ஆபத்து வரப்படாது, அகால முடிச்சு வரப்படாது. அதனால சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம். இதை சூரிய நமஸ்கார பிரஷ்னத்தில் ஒரு அணுவாக்கம் ரொம்ப அழகாக சொல்லுது.
நாம் 24 மணி நேரம் 60 நிமிஷம் கொண்டு 24 மணி நேரமாக ஒரு நாளை பிரிச்சிருக்கிற மாதிரி நம்ம பெரியோர்கள் மூதாதையர்களெல்லாம் 24 நிமிஷங்கள் கொண்டு ஒரு நாழிகையா 60 நாழிகையா ஒரு நாளை பிரித்தார். அதில் 30 நாழிகை பகல், 30 நாழிகை ராத்திரி. காற்றால் சூரியன் உதிக்கிற பொழுது பகல் பொழுது 30 நாழிகை கையில் ஜாமீன் வாங்கிட்டு உதிக்கிறானா. ஜாமீன்னா என்ன அர்த்தம்? நீ சரியாக நடந்துக்கிறேன்னா அந்த ஜாமீன் இட் வில் பி ஃபர்ஃபிட்டட் நெவர் அகெயின் டு பி ரிடீம். நீ சரியாக உபயோகப்படுத்தலைன்னா அந்த 30 நாழிகை வீணாக போயிடும், நஷ்டமாக போயிடும், திரும்பி கிடைக்காது. அதனால் இந்த மந்திரம் போய் பிரார்த்திச்சது, நான் உன்னை நமஸ்காரம் பண்ணுறேன், உன்னை ஆராதிக்கிறேன், எனக்கு நீ அனுகிரகம் பண்ணி எனக்கோ என் அப்பா அம்மாவுக்கோ என் பத்திக்கோ குழந்தைகளுக்கோ என் கிரகத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கோ ஆபத்து வரும்படியாக எங்களுடைய ஆயுஷ்காலத்தில் 30 நாழிகை கையில் வச்சுட்டு நீ உதிக்கப்படாது, அதே மாதிரி எங்களுடைய ஆயுஷ்காலத்தில் 30 நாழிகையை கையில் வச்சுட்டு நீ அஸ்தமிக்கப்படாது. யோசௌ தபன் உதேதி சசர்வேஷாம் பூதானாம் பிராணநாதா யோதேதி மாமே பிரஜாயாம பசூனாம் மாமம பிராணநாதாய மாமம பிராணநாதாயோதகா அசூயோஸ்தமேதி சசர்வேஷாம் பூதானாம் பிராணநாதாயாஸ்தமேதி மாமே பிரஜாயாம பசூனாம் மாமம பிராணநாதாயாஸ்தங்காஹ. இப்படியெல்லாம் வேதம் ரொம்ப ஆச்சரியமாக ஒரு அனுவாகம் முழுக்க சொல்லியிருக்கு. அதனால அபமிருத்தி தோஷம் வராமல் இருக்கிறதுக்காக சூரியனுக்கு முதல் நமஸ்காரம் சசூர்யாய மகேந்திராய. அதோடு கூட லங்கையில் போய் தேடக்கூடிய சமயத்தில் அபமிருத்தி வரணும்னு அவசியம் இல்லை. ஆரோக்கியம் கொஞ்சம் குறைச்சலாக இருந்துட்டா கூட அங்கே தலைகால வலிச்சதுன்னா ஒரு 10 அடைச்சி போடுறதுக்கு கஷாயம் கொடுக்கறதுக்கு ஆள் உண்டா விரோதியுடைய ராஜ்யத்தில்? அதனால ஆரோக்கியம் குன்றாமல் இருக்கணும்னா சூரியனை தான் உபாசிக்கணும். ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சே ஸ்ரீயமிச்சேத் புதாசனாது ஞானம் மகேஸ்வராதிச்சேது மோட்சமிச்சேத் ஜனார்தனாத் அப்படின்னு ஒரு பிராச்சீனமான சுபாஷிதம். ஆரோக்கியம் சூரியன்டேந்து அடையணும், சம்பத்தை அக்னி ஆராதிச்சு அடையணும், ஞானத்தை மகேஸ்வரன்டேந்து அடையணும், மோட்சத்தை ஜனார்தனாக இருக்கக்கூடிய நாராயண்டேந்து அடையணும். இது ஏதோ 8 கிளாஸில் படித்த ஒரு சுபாஷிதம். அப்போல்லாம் ஏதோ ஸ்லோகத்தை எழுதி மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறமா இதை சொல்கிற போது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், ஞானத்தை மகேஸ்வரன்டேந்து அடையணும், மோட்சம் ஜனார்தனன்டேந்து அடையணும்னு சொன்னால் ஞானம் வேறையா மோட்சம் வேறையா ரெண்டும் உண்டு தானே? அதனால் ஞானத்தை கொடுக்கக்கூடிய மகேஸ்வரனும் மோட்சராதாவாக இருக்கக்கூடிய ஜனார்தனனும் வேறு இல்லை, ஜெகதீஷனும் ஜனார்தனனும் வேறு இல்லைங்கிறத சுபாஷிதத்தில் விவரம் தெரியாத வயசத்தை சொல்லி கொடுத்து நமக்கு மனசில் பதியும்படியாக பெரியவாள்லாம் செஞ்சுருக்கான். ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சூரியன் உபாசிக்கணும். அதனால்தான் சூரிய நமஸ்காரம்னு ஒரு 2 தலைமுறை முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராமண குடும்பங்கள் எல்லா குடும்பங்கள்லேயும் நமஸ்கார தீபம் உபதேசமாகாதவாளே இருக்க மாட்டான். நமஸ்கார தீபம்னா நமஸ்காரம்னா சூரிய நமஸ்காரம், ஜபம்னா பஞ்சாட்சர ஜபம். பஞ்சாட்சர உபதேசானாதான் அந்த ஸ்திரீகள் சிவபூஜைக்கு நைவேத்தியம் வைக்கலாம், அருகதை வருதுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். இப்போ நமஸ்கார தீபம் உபதேசமான குடும்பங்களை பார்க்கறதே துர்லபமாக இருக்குது, உபதேசமான குடும்பத்தில் அதை செய்யற வாழை பார்க்கறது அதை விட துர்லபமாக இருக்குது, செய்யக்கூடிய குடும்பங்களில் ஒழுங்காக செய்யக்கூடிய குடும்பங்கள் ரொம்ப ரொம்ப துர்லபமாக இருக்குது. சூரிய நமஸ்காரம்னா அருணத்தில் முதல் பிரச்சனமாக வருது. அந்த 132 திசைகள் கொண்ட சூரிய நமஸ்காரத்தை சொல்லலை, நிச்சயப்படி செய்யறத 12 வாக்கியங்கள் அச்சித்திர பிரஷ்னத்திலேருந்து பொறுக்கி எடுத்திருக்கா. ஒவ்வொரு வாக்கியத்தோட ஒரு நாம, துவாதசாதித்தினோனும் 12 நாமாக்கள் சேர்த்து மொத்தமாக புருஷாக இருந்தால் 5 நிமிஷம், ஸ்திரீகளாக இருந்தால் 2-3 நிமிஷம். ஏன்னா வேத மந்திரம் அவளுக்கு கிடையாது. உத்யன் அத்யமித்ரமஹ ஆரோகன் உத்தரான் திவம் ஹிருத்ரோகம் மம சூர்யா ஹரிமானஞ்சநாசகா சுகேஷுமே ஹரிமானம் ரோபணாகா சுதத்மசி அதோ ஹரித்ரவேஷு மே ஹரிமாணம் நிதத்மசி உதகாதயமாதித்ய விஸ்வேன சஹசா சஹா த்விஷந்தம் மமரந்தயன்னி மோ அகம் த்விஷதோ ரதம். இப்படி 12 வாக்கியங்கள். ஒவ்வொரு வாக்கியத்துக்கு அப்புறம் மித்ரா எனமஹா, ரவகே எனமஹா, சூர்யா எனமஹா, பானவே எனமஹா,
தகாய நமகா, பூஷ்ணே நமக, இரண்ய கர்ப்பா எனமகா, மரீச்சே எனமகா, ஆதித்யா எனமகா, சவித்ரே எனமகா, அர்த்தா எனமகா, பாஸ்கரா எனமகா, இந்த 12 நாமாக்களை சொல்லி ஆராதிக்கணும். இந்த மாதிரி ஆராதனமும் காயத்ரி உபாசனையும் இருக்கிற மட்டும் இந்த தேசத்துல குறையில்லாத ஆரோக்கியத்தோட வாழ்ந்தார்கள். நம்ம மந்திர பலத்தையும் பகவானுடைய அனுகிரகத்தையும் இழந்துட்டோம். எந்த திக்கிலேந்து எந்த ஆபத்து எந்த சமயத்துல வருதுன்னு தெரியல. தெரிஞ்சாலும் பயம்தான் இருக்கே தவிர மந்திர சக்தியால் அதை ஜெயிச்சு விடலாம்ங்கிற ஒரு தைரியம் ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பிராமண சமுதாயத்துக்கு முக்கியமாக போயிடுச்சு. ஏன்னா மந்திர பலத்தை இழந்துட்டான். இந்த ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா சூரியன் உபாசிக்கணும். லங்கா ராஜ்யத்தில் விரோதிய ராஜ்யத்தில் ஆரோக்கியத்துக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்காக சசூர்யாய மகேந்திராய ஆரோக்கியத்திலையும் கண் பார்வை நல்லா இருக்கணும்னா சூரியனுடைய அனுகிரகம் வேணும். கண்கட்டப்புறம் சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழமொழி வந்து தோணும். நீ சூரியனுக்கு ஒழுங்காக நமஸ்காரம் பண்ணியிருந்தேனா கண் கட்டு போயிருக்காதுன்னு தானே அர்த்தம். அதுவும் லங்கையில் போய் தேடுற போது சீதை எந்த மூல முழுக்கில் இருந்தாலும் கண்ணுக்கு நின்னா தெரியணும். பார்வை எந்த விதத்துலையும் வங்கி போயிடப்படாது. அதுக்காக தான் சூரியனுக்கு முதல் நமஸ்காரம் சசூர்யா ய மகேந்திரா ய. பார்வை நல்லா இருந்தால் மாத்திரம் போராது, நல்ல விஷயத்தையே பார்க்கணும். அவங்கடகரமான விஷயங்கள் கண்ணுக்கு தென்படப்படாது. சூரிய நமஸ்காரம் 132 திசைகள் கொண்ட சூரிய நமஸ்காரத்துடைய சாந்தியை பார்த்தேன்னா பத்ரம் கர்ணே விஷ்ணுயாம தேவாஹ பத்ரம் பஷ்யே மாக்ஷபிர்யஜத்ராஹ ஸ்திரைரங்கை ஸ்துஷ்டுவாகம் சஸ்தனூபிஹி விஷேம தேவகிதம் யதாயுஹு ஸ்வஸ்தி நகிந்திரோ விருத்தஸ்ரவாஹ ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாஹ ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்டநேமிஹி ஸ்வஸ்தி நோ ப்ருஹஸ்பதிர் ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. நல்ல மங்களகரமான விஷயத்தையே கண்ணால் பார்க்கணும். மங்களகரமான செய்தியே காதல வேணும். இப்படியெல்லாம் சூரிய நமஸ்கார பிரஷ்னத்துடைய சாந்தி பிரார்த்திக்கிறது. அது மாதிரி சீதையை பார்த்தால் போராது. சீதையை பார்க்கறது மங்களகரமான கோலத்தில், அவளுக்கு ஆபத்து இல்லாத ஒரு கோலத்தில் நான் பார்க்கணுங்கிறதுக்காக சசூர்யாய மகேந்திர ய. சூரியனுக்கு ஏற்பட்ட உபாசனை தான் சந்தியாவந்தனம். அதில் எவ்வளவு சீக்கிரமாக முகூர்த்தத்தில் குழந்தைக்கு உபநயனம் பண்ணி வச்சாலும் அந்த குழந்தை முத முதல்ல செய்யக்கூடிய அனுஷ்டானம் மாத்தியானிக்கம்தான். பிராத சந்தியாவனம் மறுநாள் காலத்தால் தான். முதல்ல செய்யறானோ இல்லையோ முதல்ல விட்டு போகக்கூடியதும் மாத்தியானிகமாக தான் இருக்கு. அது என்ன தோஷம்னு தெரியல. கேட்டால் இடக்காட்டி சிந்தரை கோட் பண்ணுவேன். காணாமல் போனாமல் கண்டு குடு போவது கான் போவது கான் அப்படின்னு சொல்லியிருக்கார் இடக்காட்டி சிந்தர் வாஸ்தவம் தான். இப்போ ஒரே ஒரு அர்த்தம் தான் நமக்கு, வேற அர்த்தம் ஒன்று தெளிவாக சொல்லியிருக்கா. சந்தியாவந்தத்தில் காணாமல் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அர்க்கியம் கொடுத்து ஜபம் பண்ணி உதய காலத்தில் அது ஜபத்தை நிறுத்தி உபஸ்தானம் பண்ணோம். போனாமல் சூரியன் உச்சியில் இருக்கிறது மாத்தியானிக்கம். சூரியன் மலையிறங்கிறதுக்கு முன்னாடி கண்டு அர்க்கியம் கொடுத்து விடணும். நட்சத்திர உதயம் பரியந்தம் ஜபம் பண்ணோம். இன்னொரு அர்த்தம் தெளிவாக சொன்னது காணாமல் நீ தானம் கொடுக்குற போது தானம் கொடுக்குறேங்கிற விஷயமே யாருக்குன்னு தெரியாமல் முகம் கோணாமல் யாருக்கு கொடுக்குறோம் சத்பாத்திரமானு தெரிஞ்சுட்டு கண்டு கொடு. அப்போ என்னாகும், போவது கான் போவது கான் பாபங்கள்லாம் பறந்து போயிடும் பாருன்னு சொல்லியிருக்கேன். இப்படி இடக்காட்டி சந்தரை கோட் பண்ணிடுவார். மத்தியானம் 12 மணிக்கு ஆஃபீஸில் இருப்பேன், எங்கேயாவது செமினாரில் இருப்பேன், கான்ஃபரன்ஸில் இருப்பேன். இந்த காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம், எங்கேயாவது வெபினார் செமினார் இல்லை, இப்போ வெபினார் ஆன்லைன் செமினார் ஏதோ இல்லை இருக்கேன். நான் அந்த சமயத்தில் போய் அர்க்கியம் கொடுத்துருக்க முடியுமா, காயத்திரி பண்ணிருக்க முடியுமா, உபஸ்தானம் பண்ண முடியுமான்னு கேட்பான். இவன் ஏதாவது ஜென்மாவில் ஒரு நாள் ஒரு வேளை சந்தியானம் பண்ணியிருந்தால் கூட இந்த சந்தேகமே வராது. ரிஷிகள்லாம் ரொம்ப தீர்க்க திருஷ்டிகள். இந்த மாதிரி கரி முத்த முத்த எத்தனையோ விதமான சிரமங்கள் சாதாரண ஜனங்களுக்கு வரும்னு தெரிஞ்சுட்டு நமக்காக ரொம்ப சுலபப்படுத்தி கொடுத்துருக்காங்க. 8-24 மேலே சங்கமகாரம் வந்தாலே மாத்தியானிகத்தை பண்ணி விடலாம்னு பெரியவாள் தான் சொல்லுவாள்.
எங்கிட்ட வந்து பல பேர் கேட்குறவா உண்டு. அவளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சந்தியாவந்தை எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணுங்கோ. மாத்தியா நிகழ்த்து நீங்கள் ஆஃபீஸுக்கோ காலேஜுக்கோ வெளியில் எங்கேயோ போக வேண்டியிருக்குன்னா ஆஸ் லேட் ஆஸ் பாசிபிள். 9 மணிக்கு ஆற்ற விட்டு கிளம்பணும்னு சொன்னால் உனக்கு சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் வேணும், ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு எத்தனை நாள் வேணும், அதுக்கு முன்னாடி மாத்தியானிகத்துக்கு பிரம்மயத்துக்கு எத்தனை நாள் வேணும், யூ ஒர்க் பேக். அவளுடைய ருட்டீன் அவளுக்கு தான் தெரியும். 8 மணி 8:15 மணிக்கு மாத்தியானம் பண்ணால் அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஏதோ டிஃபன் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்குன்னா 9 மணிக்கு போகிறது சரியாக இருக்கும்னா 8:15 பண்ணு. 7:30 பண்ண வேண்டாமே அந்த மாத்தியானிகத்தை. ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் இருக்கிறது 10:30 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே எதோக்தமாக மத்தியான காலம் வந்த உடனே பண்ணலாமோனோ. ரிஷிகளுக்கு இந்த மாதிரி ஒரு சிரமம் கலியுகத்தில் பல பேருக்கு வரும்னு தெரியும். அதனால தான் என்ன பண்ணால் காலாதீத பிராயஷ்சித்தார்த்த காலாதீத பிராயஷ்சித்தார்க்கிய பிரதானம் கரிஷேன்னு ஒன்று வச்சா. காலத்தை தாண்டி போனதுக்காக ஒரு அர்க்ய பிரதானம், காலாதீத பிராயஷ்சித்தார்க்கிய பிரதானம் கரிஷேன்னு சொல்லி ஒரு காயத்ரி சொல்லி ஜலத்தை அர்க்யமாக விடணும். சில பேர் இதை ரொம்ப டெக்னிக்கலாக அந்த பதத்தை பார்ப்பேன். காலாதீதம்னா காலம் தாண்டி போனதுக்கு தானே பிராயஷ்சித்தம். இங்கே முன்னாடி 8 மணிக்கோ 9 மணிக்கோ பண்ணுறேல அப்போ எப்படி அப்படின்னு கேட்டால், இதுக்கு மாடர்னாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கறது ஜீரோ டாலரன்ஸுங்கிறது எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் பாசிபிள் இல்லை. தேர் இஸ் அ பர்மிசிபிள் மார்ஜின், டாலரன்ஸ் லிமிட்ஸ்ன்னு சொல்லுவாள். இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லேருந்து சே 0.01% இந்த பக்கமோ அந்த பக்கமோ டீவியேஷன் இஸ் பர்மிட்டட் அப்படின்னு சொன்னால், இட் இஸ் ஆல்வேஸ் எக்ஸ்பிரஸ் டேஸ் ±0.01% ±0.02% இந்த பக்கமும் இருக்கலாம் அந்த பக்கமும் இருக்கலாம். அந்த மாதிரி தான் காலாதீதம்னு சொல்கிற போது காலம் தாண்டி போனதுக்கும் அது பிராயஷ்சித்தம், காலத்துக்கு முன்னாடி செய்கிறதுக்கும் அது பிராயஷ்சித்தம். ஏன் இப்படி சொல்கிறேன்னாக்க, ஒரு வாக்கியம் சாஸ்திரத்தில் இருக்குது, அகரணாது மந்தகரணம் ஜாயகா, செய்யாமல் இருக்கிறத விட கொஞ்சம் முன்னப்பின்ன செஞ்சால் தேவலை அப்படின்னு இருக்குது. முன்னப்பின்னையாவது செய்யணும், செய்யாமல் இருக்கப்படாது. அதனால் இந்த உபன்யாசம் கேட்கக்கூடியவாள்லாம் யாராவது மாத்தியானுக்கு விட்டு போயிருந்தால் நாளைக்கே ஆரம்பிச்சு விடணும். 12 இருக்கிறவா 100-10 காயத்ரி பண்ணுறதுக்கு பிரயத்னம் பண்ணோம். அந்த மாத்தியானிக உபஸ்தானத்தில் பார்த்தேன்னா சூரியன் ரொம்ப உச்சி குளிர்ந்திருக்கார், நாட் லிட்ரலி பட் ஃபிகரேட்டிவ்லி. கார்த்தால மித்ரான்னு கூப்பிட்டுருந்தான் சூரியனை. எங்கேயோ கோடிக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய நம்ம மித்ரான்னு நண்பன்னு கூப்பிட்டுட்டானே, நானும் ஒரே தீப்பிழம்பாக இருக்கேன், இவனுக்கு அனுகிரகம் பண்ணோம்னு நினைக்கிறார் சூரிய பகவான். அப்போ 4 மணி நேரம் ஆயிடுத்து பிராத சந்தியாதனம் பண்ணி எதை கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்க. எவர் ஒருத்தர் கொடுப்பரோ அவருக்கு தான் அரியமான பேர். வேதத்தில் சூரியனுக்கு இருக்கக்கூடிய பல பேர்களில் அரியமான ஒரு பேர் சூரிய அஷ்டோத்திரத்தில் 2வது நாமா. அந்த அரியமான சப்தத்துக்கு வேதம் நிறுத்தம் சொல்லித்து எவன் ஒருத்தன் கொடுப்பனோ அவருக்கு தான் அரியமான பேர். அவன்கிட்ட என்ன கேட்கணும்னு வேத மாதா சொல்லி கொடுத்தாள். பஷ்யேம சரதம் ஜீவேம சரதம் நந்தாம சரதம் மோதாம சரதம் பவாம சரதம் சினவாம சரதம் பிரபிரவாம சரதம் அஜீதாஸ்யாம சரதம் ஜோக்ஷ சூரியன் த்ரிஷே. 100 வருஷம் வாழ்ந்தா போறாது, 100 வருஷம் நன்னா பார்க்கணும், 95 வயசானாலும் பார்வை மங்காமல் இருக்கணும். ஏதோ பொட்டிக்கு முன்னாடி பார்க்கறதுக்காக இல்லை. ராமாயணத்தையோ பாகவத்தையோ பொடி அக்ஷரமா இருந்தாலும் எடுத்து வச்சுன்னு பார்த்தா தயங்காமல் படிக்கிறதுக்கு கண் பார்வை ஒத்துழைக்கணும். 100 வருஷம் நன்னா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், நன்னா காது கேட்கணும், நன்னா வாய் பேசணும், பல்லு பெடுத்து சொல்லு பெடுத்துன்னு இருக்கப்படாது. தோல்வியே பார்க்காமல் எப்போதும் ஜெயத்தோடு இருக்கணும். அஜீதாஸ்யாம சரதஞ்சோக்ஷ சூரியன் த்ரிஷேய உதகான் மகதோர்ணவ விப்ராஜமானஸ்வரிதஸ்ய மத்யாத். இப்படி ரொம்ப அழகான மந்திரமா வேதம் சொல்லியிருக்கு. கண் பார்வை அங்கே மங்கி போகாமல் இருக்கிறதுக்காக லங்கையில் தேடுற போது சசூர்யாய மகேந்திராய, லங்கையில் தேடுற போது உயிருக்கு ஆபத்து வரல, உடம்புக்கும் ஆரோக்கியப்படுவது ஒன்றும் பெருசாக வரல, ஜுரம் இல்லை, சுகரோ பிபியோ ஏறலை, ஒன்றும் ஆகலை. ஆனால் உடம்புல ஏதோ ஒரு ஜாட்யம் இருக்குது, ஒரு உற்சாகம் இல்லாமல்
உடம்புல இருக்கக்கூடிய சக்தி எல்லாம் குறைஞ்சு போன மாதிரி இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய சக்தி எல்லாம் குறைஞ்சு போன மாதிரி இருந்தா அந்த சக்தி மறுபடியும் நம்மிடத்துல வந்து சேர்ந்து ரிஜுவினேட் ஆகிறதுக்காக 12 வாக்கியங்கள் கொண்ட ஒரு அனுவாகத்தை வேதம் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கு. புனர் மாமீத்ந்திரியம் புனர் பக புனர் பிராமண மைதுமா புனர் திரவிண மைதுமா ஜசங்குரு. இப்படி 12 வாக்கியங்கள். எனக்கு இந்திரியங்கள் இருக்கக்கூடிய சக்திகள்லாம் திரும்பிய கெட்ட வரட்டும். இந்த அனுவாக்கத்தை ரொம்ப முக்கியமாக சொல்லி கடைசி அனுவாக்கத்தில் புனர் மாமீத்ந்திரியமித்தே தேனா அனுவாக்கேனா. இப்படி உடம்புல சக்தி குறையாமல் ஃபுல் ஆஃப் வைகர் அண்ட் விட்டாலிட்டி அப்படி இருக்கிறதுக்கு சூரியனுடைய அனுகிரகம் வேணும். விகர் அண்ட் வைட்டாலிட்டி குறையாமல் இருக்கிறதுக்காக சசூர்யாய மகேந்திராய. ஒரு தெய்வம் ஏதாவது தெய்வத்துக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணா, எந்த தெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ணாலும் சரி, மீதி இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எனக்கு முதல் நமஸ்காரம் பண்ணதையே அப்படின்னு ஒரு குறைபாடு இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. எந்த தெய்வத்துக்கு நமஸ்காரம் பண்ணாலும் மீதி தெய்வங்களுக்கு இது மாதிரி ஒரு குறை மனசில் இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. இதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு பார்த்தார் ஆஞ்சநேயர். சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி விட்டா எல்லா தெய்வங்களுக்கும் ஒரே சமயத்தில் ஏககாலத்தில் நமஸ்காரம் பண்ண படம். ஏன்னா ஏஷ பிரம்மா ச விஷ்ணுச்சே சிவஸ்கந்த பிரஜாபதி மகேந்திரோ தனதக்கால யமஸ்தோமோ ஹியபாம்பதி பிதரோ வசவசாத்யா அஸ்வினோ மருதோ மனுகு. இப்படி சர்வதேவதா சுரூபமா சூரியன் சொல்லிருக்காளோனோ, அதனால இவருக்கு நமஸ்காரம் பண்ண சர்வதேவதைகளுக்கு நமஸ்காரம் பண்ண பலன் கிடைச்சிடும் என்று சசூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம் புவேகே. குருவுடைய அனுகிரகம் கிடைச்சி கொடுத்துனா ஈஸ்வர கிருப்பை கேரண்டீடுன்னு சொன்னேன். இதுக்கு ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் கபீர்தாஸ் தான். காஷி க்ஷேத்திரத்தில் ராமானந்தர்னு ஒரு பெரிய மகான் இருந்த, அவரை ஒரே ஒரு முறை கண்ணால் பார்க்கணும்னு கபீர் ஆசைப்பட்டார். உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னி மட்டும் மகான்கள் ஞானிகள் யாராவது வந்துவிட்டா அவளை சூழ்ந்து இருக்கிறவா எல்லாரும் அதே மாதிரி நல்ல உத்தமர்களாக இருப்பான்னு சொல்ல முடியல. ராமானந்தரை சூழ்ந்து ஒரு கோஷ்டி, இந்த கபீர் அவ மதத்தை சேர்ந்த யாராவது ஒரு ஒரு மௌல்விய தேடி போக வேண்டியதுதானே. நம்ம பெரியவர்கிட்ட இவருக்கு என்ன வேலையு கிட்டக்க நெருங்க விடாமல் தடுத்துட்டே இருந்தார். கபீருக்கு ஒன்றும் இவா மேல கோபம் இல்லை, நமக்கு புண்ணியம் குறைச்சலா இருக்கு, அதனால்தான் மகானுடைய தரிசனம் கிடைக்காமல் இருக்குன்னு மனசுல ஏக்கம் மாத்திரம் இருந்து அவரை பார்க்கணும்னு. அவர் தினம் காலத்தால் 4 மணிக்கு எழுந்து பல் தேய்ச்சி சரீரம் சுத்தி பண்ணி 4:30 மணிக்கு ஒரு குறிப்பிட்ட படித்துறையில இறங்கி கங்கையில ஸ்நானத்துக்காக போகிறோம். இது அன்வேதியின் ருட்டீன். ஆஞ்சநேய சுவாமி எப்போதும் ராமநாமா சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இவர் எப்போதும் ராமநாமா உள்ள ஓடிண்டே இருக்கும். இந்த ராமானந்தருக்கு ராமானந்தருடைய இந்த ருட்டீன் தெரிஞ்ச கபீர்தாஸ் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு படித்துறையில் போய் ஒரு படிக்கட்டில் ராத்திரியே படித்து விட்டார். காற்றாலும் மறுநாள் காற்றாலும் பௌர்ணமி சந்திரனுடைய வெளிச்சத்தில் குருவ தரிசனம் பண்ணுள்ளா, அவர் கங்கையில் ஸ்நானம் பண்ணதுக்காக வரும்போது ஒரு தரிசனம் பண்ணுள்ளான்னு அங்கே போய் படுத்துட்டார். ராமானந்தர் காற்றால் எழுந்து வழக்கம் போல சரீர சுத்தி பண்ணிட்டு மனசுக்குள்ளே ராமநாம ஓடிண்டே இருக்கு, ஒரு சில சிஷ்யர்கள் கூட வர கங்கையில் ஸ்நானத்துக்காக தினம் நடந்து போன பழக்கத்தில் கிடுகிடுன்னு வந்தேன். கிடுகிடுன்னு வரபோது இந்த இருட்டில் சரியாக கவனிக்கிறது போல் இருக்கு, அது கருங்கல்லால் ஏற்பட்ட படிக்கட்டில் ஒரு இடத்துல யாரோ ஒரு மனுஷனை காலால் முதிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆகா ஒரு மனுஷனை முதிச்சுட்டோமேன்னு இவர் அறியாமல் உள்ளே இருக்கக்கூடிய ராமநாமா வெளியில் வந்துட்டு ராம் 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 அப்படின்னு வாயை விட்டு சொல்லிவிட்டார். கவியருக்கு சந்தோஷம் தாங்கலை. நான் ஒரே ஒரு முறை மகான தரிசனம் பண்ணணும் தான் நினைச்சேன், மந்திரோபதேசம் கூட கிடைக்கும் தான் நினைக்கிறியே. எப்பேற்பட்ட ஒரு சன்னிவேசம், க்ஷேத்திரமோ காசி, இடமோ கங்கா தீரம், காலமோ பிரம்ம முகூர்த்தம், கிடைச்சதோ தாரகநாமா ராமநாமா,
அதை உபதேசம் பண்ணவரோ பெரிய அனுபூதிமானான ஞானி, அதை பெற்றுக்கொண்டவரோ இந்த ராமநாமாவுக்காக ஜென்மா முழுக்க ஏங்கி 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 தன்னை பக்குவப்படுத்திட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய உத்தமாதிகாரி. எல்லாம் சேர்ந்த உடனே என்ன ஆயிடுச்சு, ஒரே க்ஷணத்துல ஞானம் சித்திச்சுட்டு குருவுடைய அனுகிரகத்தால ராமநாமாவுடைய பிரபாவத்தால இவருக்கு ஞானம் சித்திச்சுட்டு கொண்டாடின்னு சந்தோஷமா ஓடின. அதே ஊர்ல பல வருஷங்கள் இருந்திருக்க, இப்ப இது மட்டும் நேற்று மட்டும் அவா இவா வேண்டியவர்கள் இப்படி எல்லாம் தெரிஞ்ச ஜனங்கள்லாம் இப்ப எல்லாரும் புருஷா எல்லாரும் ராமனா தெரிகிறா, ஸ்திரீகள் எல்லாரும் சீதையா தெரிகிறா, வானராளோ விலங்குகளோ எல்லாமே ஆஞ்சநேயனா தெரிகிறா. இது என்னது ஆச்சரியமா இருக்கே, கண்ணுக்கு ஏதோ ஒரு வியாதி, அந்த வியாதி எடுக்கிற மட்டும் ரெண்டு ரெண்டா தெரியுது, ரெண்டு சந்திரன் ரெண்டு சூரியன் அப்படியெல்லாம் தெரியும். அதுக்காக அந்த காலத்துல என்ன பண்ணுவா, கண்ணில் இருக்கக்கூடிய வியாதியை போகிறதுக்காக ஆத்துல சாந்து மையெல்லாம் தயார் பண்ணியிருந்த காலம், ஆத்துல தயார் பண்ண மைய கண்ணில் இட்டு விட்டுட்டா அதுக்கு கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் உண்டு, வியாதியும் போக்கி வச்சுட்டா இது மட்டும் ரெண்டா தெரிஞ்ச சந்திரன் தான் ஒன்னா தெரியறது. அந்த மாதிரி ஒரு வியாதி மாயையால ஏற்பட்ட ஒரு வியாதி இருக்கு அவித்தியால. அதனால ஒரே சத்தியமான பரமாத்மா பல ரூபங்கள்ல உலகத்துல தெரிகிற இந்த பன்மை விலகி சத்தியமா ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வஸ்து இது தெரியணும் அப்படின்னு சொன்னாக்க ஒரு மை இட்டுக்கணும், கண்ணுக்கு ஒரு மை இட்டுக்கணும். அந்த மை என்ன, குரு கிருபை. மைக்கு அஞ்சனம்னு பேர் சம்ஸ்கிருதத்துல, அஞ்சனம் அஞ்சனம்னா ஒட்டக்கூடியது அப்படின்னு அர்த்தம். பழைய காலத்து மயிடுபாலாம் வரும்போது அப்புறம் சைடில் திறக்கிற மாதிரி இருக்கும், ஒரு விரல் எடுத்தா தீ ஈசிக்கும், அப்புறம் நல்லா கையை போட்டு தேய்ச்சி அலம்பினால்தான் போகும். எது எதுலையுமே எதுவுமே யார்கிட்ட ஒட்டாதோ அந்த பிரபுவுக்கு தான் நிரஞ்சனன்னு பேர். நிரஞ்சனாயனமான கிருஷ்ண அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமம், அஞ்சனம்னா மை. குரு கிருபேங்கிற ஒரு அஞ்சனத்தை அடைஞ்சு விட்டேன், ரெண்டுண்டா தெரிஞ்சதெல்லாம் இப்போ ஒன்னா தெரியறது. இந்த பாக்யத்தை நாம் பெற்றா போறாது, யாம் பெற்ற இன்பம் மையமெல்லாம் பெற வேண்டும். எல்லாரையும் தன்னுடைய கூட பிறந்தவர்களாக நினைச்சு கேளுங்கோ, குருவுடைய கிருபை என்ற அஞ்சனத்தை நீங்க பெற வேண்டும். குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி, குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி, ராம பினா கச்சு தேகத்து நாகி, ராம பினா கச்சு தேகத்து நாகி. வெளியில தான் எல்லாம் ஒரே ராமமயமா தெரியுறதோ, கண்ணை மூடி பார்த்தா உள்ளேயும் ஒரே ராமரா இருக்க, உள்ளேயும் ராமர் வெளியிலையும் ராமர், எங்க பார்த்தாலும் ராமரா இருக்காரு. இது என்ன ஆச்சரியம், அல்தர ராம பாகர ராம, அல்தர ராம பாகர ராம, ஜஹாரே கேவா ராம ஹி ராம, ஜஹாரே கேவா ராம ஹி ராம, குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி, ராம பினா கச்சு தேகத்து நாகி. சரி முழிச்சுட்டுட்டோ தான் இது அனுபவமோ, ஆத்துல போய் படுத்துட்டா தூக்கத்தையும் எல்லாம் ஒரே ராமரா தெரியுது, சொப்பனத்திலையும் ராமரா தெரியுது, முழிச்சிருந்தாலும் ராமரா தெரியுது. ஜாகத்து ராம சோபத்து ராம, ஜாகத்து ராம சோபத்து ராம, சொப்பனமே தேக்கே ராஜா ராம, சொப்பனமே தேக்கே ராஜா ராம, குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி, ராம பினா கச்சு தேகத்து நாகி. ஏதோ புஸ்தகத்தை படிச்சுட்டு கிழிப்புள்ளி ஆட்டமா படிச்ச விஷயத்த கட்டின் இருக்கான் இந்த கவி, நினைக்காத நான் அனுபவத்துல உணர்ந்த உண்மையை சொல்றேங்கிற மூணாவது சரணத்துல, ககத கவீரா கவீரா ககத கவீரா அனுபவ நீக,
ஜகதேகேவஹா ராமசரீகா குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி ராம பினா கச்சு தேகது நாஹி ராம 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 குரு கிருபா அஞ்சனே பாயோ மேரே பாயி ராம பினா கச்சு தேகது நாஹி. இந்த குரு கிருப்பையை அடையிறதுக்காக முதல் நமஸ்காரம் சூரியனுக்கு. சசூரியாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே பூதேப்யஞ்சலிம் கிருத்வா சகார கமனே மதிம். முதல் நமஸ்காரம் சூரியனுக்கு பண்ணார்னு பல காரணங்கள் பார்த்தோம். அடுத்த நமஸ்காரம் இந்திரனுக்கு பண்ண, அப்புறம் வாயு பகவானுக்கு, அப்புறம் ஸ்வயம்புவா இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு. இந்த சீக்வன்ஸ்ல என்ன சாங்கிட்டி? இந்த அர ஸ்லோகத்துக்குள்ள தன்னுடைய பாக்ய விற்த்தாந்தத்தை முழுக்க ஞாபகப்படுத்தி விட்டார் ஆஞ்சநேயர்னு ஒரு வியாக்கியானம். உத்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயனுடைய பாக்ய சரித்திரங்கள்லாம் சொல்லியிருக்கார். இவர் பிறந்து தன் தாயார் அஞ்சனாதேவியுடைய மடியில் அமர்ந்திருக்கிறது சூரியன் இப்படி உதிக்கிறான். உதிக்கக்கூடிய சூரியனை பார்த்த உடனே ஏதோ ஷேப்பான பழம் நினைச்சுன்னு ஒரே பாய்ச்சலாக பாஞ்சு விட்டார். யாரோ ஒருத்தர் சூரியனை பிடிக்கிறதுக்காக பாயறாருன்னு ராகுவுக்கும் கேதுவுக்கும் கவலை நேரம் இந்திரன்ட்டு போய் முறையிட்டார். எங்களுக்கு தான் கிரகண காலத்தில் சூரியனையும் சந்திரனையும் ஆகாரமாக கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் இந்த மாதிரி வேற ஒருத்தர் பாயிற போது பார்த்துட்டு இருக்கேடே. இந்திரன் என்ன பண்ணான், யோஜனை பண்ணாமல் உடனே தன்னுடைய வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ணிட்டார். வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ணால் இந்த தாராக்கட்ட இந்த பாகத்துக்கு ஹனுன்னு பேர். அந்த ஹனுங்கிற தாராக்கட்ட பாகத்தில் ஆஞ்சநேயன் அடித்து கீழே வீழ்த்தி விடுத்து இந்த வஜ்ராயுதம் மயக்கம் வந்து விடுத்து குழந்தைக்கு. தன் குழந்தை அடித்து விழிச்சு விட்டார்னு வாயு பகவானுக்கு ஒரே வேகம், லைட்னிங் ஸ்ட்ரைக், காற்று சஞ்சாரமே இல்லைனா என்னமா உயிர்களெல்லாம் ஜீவிக்க முடியும்? உடனே பிரம்மாவுடைய தலைமையில் தேவர்கள்லாம் வந்தார். பிரம்மா தொட்ட மாத்திரத்தில் மயக்கம் தெளிஞ்சு குழந்தை நினைவுக்கு வந்தான். பிரம்மா சில வரங்கள்லாம் கொடுத்தாளாம், என்னுடைய பிரம்மாஸ்திரம் இந்த குழந்தையை கட்டுப்படுத்தாது. காமரூப காமச்சாரி காமக பிரபதாம்பர, நினைச்ச ரூபத்தை தரிக்கக்கூடிய சக்தி இருக்கும், நினைச்ச இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். அதே மாதிரி பிரபதாம்பரஹ, பறந்து போகக்கூடிய ஜீவர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவனாக இருக்கும். இப்படியெல்லாம் வரங்கள் கொடுத்த இந்திரனும் வரங்கள்லாம் கொடுத்தான். என்னுடைய வஜ்ராயுதம் அடித்து இந்த குழந்தையுடைய தாவாக்கட்டி அனுபாகம் அடிக்கப்பட்டதுனால இவனுக்கு ஹனுமான்னு பேர் ஏற்படும். மத்கரோத் சிருஷ்ட வஜ்ரே ஹனுரஸ்ய யதாகதா நாம்னா வை ஹரிஷார்தூரா பவிதா ஹனுமாங்கிதிகி. அதே மாதிரி சூரிய பகவான் வரங்கள்லாம் கொடுத்தார். என்னுடைய தேஜஸ்ல 1600 ஒரு பங்கை இந்த குழந்தைக்கு கொடுக்கிறேன். தேஜசோஸ்யமதீயஸ்ய ததாமி சதிகாம் கதாகாம். இவனுக்கு எப்போ வித்யாபியாசம் பண்ணக்கூடிய பருவத்தடைகிறானோ அப்போ நானே இவனுக்கு சாஸ்திரங்களை எல்லாம் உபதேசம் பண்ணி வைப்பேன். யதாச்ச சாஸ்திராணி அத்யேதும் சக்திரஸ்ய பவிஷ்யதி ததாஸ்ய சாஸ்திரம் தாஸ்யாமி ஏனவாக்மி பவிஷ்யதி. எல்லா சாஸ்திரங்களையும் நான் உபதேசம் பண்ணுவேன், அதனால பெரிய மகா வாக்மியாக சிறந்த நாவன்மை கொண்டவராக பிரகாசிக்க போறாள். இப்படியெல்லாம் வரம் கொடுத்தாள்.
உச்சிதமான ஒரு வயசு வந்த உடனே சூரியன்கிட்ட வித்யாபியாசம் பண்ணதுக்காக போனார் ஆஞ்சநேயர். சூரியனும் நான்ஸ்டாப்பாக 24 மணி நேரத்துக்குள்ள உலகத்தை முழுக்க பரிக்கிரமணம் பண்ணிட்டுருக்கார். அவர் வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடணும். கையில் பெரிய புஸ்தகம், பாடம் படிக்க வேண்டிய புஸ்தகத்தை வேற வச்சுண்டு. குரு பின்னாடி போனால் போகாது. என்ன குரு பாடம் சொல்கிறபோது அவருடைய முகத்தை பார்த்தால்தான் பாடி லாங்குவேஜால் வாயால் தெளிவாகாத சில விஷயங்கள்லாம் முகபாவனையால் தெரியும். அதனால் அவருக்கு முன்னாடி போய் நிற்கணும். ஆனால் குருவுக்கு தன்னுடைய பின்பாகத்தை காட்டப்படாது. அதனால் குருவை பார்த்துண்டு பின்னோக்கி பேக்வேர்டு ரன்னிங் ரேஸ்ன்னு சொல்கிறா பாருங்கோ. நாங்கள் ஸ்கூலில் படிக்கிறது ஒரு ஐட்டம் இருந்தது. ஆனால் இதை முத முதல்ல ஆரம்பித்து வச்சார் யாருன்னா ஆஞ்சநேய சுவாமி. அவர் ஆல்வேஸ் வின்னர். எல்லாத்துலேயுமே அவருக்கு ஜெயந்தான். பெரிய கிரந்தத்தை கையில் வச்சுண்டு சூரிய கிரி உதயகிரியிலேருந்து அஸ்தமனகிரிக்குள்ள பகல் முழுக்க சஞ்சாரம் பண்ணி உத்யத்கிரேகே அஸ்தகிரிம் ஜகமா கிரந்தம் மகத்தாரயன் அப்ரமேயா கிரந்தம் மகத்தாரயன் அப்ரமேயா. அப்படி போய் வித்யாபியாசம் பண்ணார். எத்தனை குருபக்தி இருந்திருக்கு பாருங்கோ. அதனால்தான் ஆஞ்சநேயருக்கு இத்தனை பெருமை. குருபக்தி இருந்து விட்டுனா அவனுக்கு அவனை யாரும் கட்டிப்பிடிக்க முடியாது. அவன் எங்கேயோ நினைச்சு பார்க்க முடியாது. ஹிமாலய நைட்ஸில் இருப்பன் குருபக்தி இருக்கக்கூடிய. குருபக்தி இல்லாதவன் வேற எத்தனை யோகியதை இருந்தாலும் அது சோபிக்காது. இதை தான் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். நான் ஃபிசிக்கலாக காங்கிரிகேட் பண்ணக்கூடிய டிவோட்டீஸுக்கு நடுவில் இத்தனை நாளாக சொல்லியிருந்த விஷயத்தை இப்போ ஆன்லைனில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள்கிட்டையும் இந்த பிரார்த்தனையை செய்கிறேன். குழந்தைகளை நிறைய கேட்கும்படியாக அழைச்சின்னு வரணும். இதில் என்ன ஒரு லாபம்னா, சாதாரணமாக ராமநவமி போது ஆனுவல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அப்போ குழந்தைகளும் வர முடியலை, அப்பா அம்மாவும் வர முடியலை. இது வந்து யூடியூப்பில் ரெக்கார்டாகி பர்மனெண்ட்டாக இருக்கிறதுனால எப்போ வேணால் கேட்கலாமோ. இப்போ ரொம்ப பேருக்கு ஒரு லாக்டவுன், கிரகத்திலேயே இருக்கும்படியான ஒரு காலமாக இருக்குது. இந்த சமயத்தில் நாமெல்லாம் குருபக்தியை பற்றி கேட்டால் இனிமேல் நம்ம குருவே பகவான்கிட்ட போய் சேர்ந்து எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு. யாருக்கு போய் நம்ம எப்படி கைங்கரியம் பண்ண முடியும்? 7 வயசு 8 வயசு குழந்தை கேட்டால் உடனே பிரத்யட்சமாக தன் குருவுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு மோட்டிவேஷன் ஏற்படும். குழந்தைகள்லாம் நிறைய கேட்கணும் இந்த ராமாயண பகவதாதி கிரந்தங்களை. இன்னைக்கு இந்த நேம் ஆஃப் செக்யூலர் எஜுகேஷன், வி ஹவ் டைவர்ஸ்டட் அவர் எஜுகேஷன் சிஸ்டம் ஃப்ரம் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மாரல் வேல்யூஸ். அவளுக்கு வேல்யூ எஜுகேஷன் வேணும்னா ராமாயணத்துலேயும் பாகவதத்துலேயும் வால்மீகியும் வியாசரும் கொடுக்கக்கூடியதுதான் அவளுக்கு. அதனால் குழந்தைகள் நிறைய கேட்கும்படியாக சிங்கோ ஒரு நாள் கேட்டுவிட்டா போகும். அதுக்கப்புறம் வால்மீகி பார்த்துப்போம், வியாசர் பார்த்துப்போம், அப்புறம் நாம் பார்த்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் பெங்களூரில் ஒரு 10 நாள் ராமாயணம் சொல்லியிருந்தேன். அந்த பிரசிடென்ட், ஹி ஆல்சோ ஹேப்பன் டு பி தி பிரசிடென்ட் ஆஃப் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஃபார் டிஃப்ரெண்ட்லி எனேபிள் சில்ட்ரன். அப்படி தான் இன்றைக்கி சொல்லுவோம், அன்னைக்கு மென்டலி ரிட்டார்ட் சில்ட்ரன் சொல்லுவார். அவர் ஒரு நாளைக்கு எங்கிட்ட கேட்டார், முடியறதுக்கு 2-3 நாள் முன்னாடி குழந்தைகள்லாம் நிறைய பேர் இருக்கா ஸ்கூலில், அவளை கூட்டு வரணுமான்னு கேட்டார். தாராளமாக கூட்டுனு வாங்களோ, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. நான் இதே மாதிரி தமிழில் சொல்லிட்டுருக்கேன். அங்கே வந்தவா எல்லாரும் அவளுக்கு கன்னடம்தான் மாதிருபாஷை, தமிழ் தெரியறதுக்கு நியாயம் இல்லை. மறுநாளைக்கு ஸ்கூல் பஸ்ஸில் ஒரு 20-30 குழந்தைகளை கூட்டுன்னு வந்தார். அன்றைக்கி 2 மணி நேரம் ஏதோ கேட்டுட்டு திரும்பி கொண்டு போய் விட்டுட்டார். இந்த ஸ்கூலில் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் போடுறதுக்கு மறுநாள் வந்து எங்கிட்ட கண்ணு கண்ணீருமாக சொல்கிற அந்த ஸ்கூல் பிரின்ஸிபால் மறுநாள் அன்றைக்கி இவரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்டாலாம், நான் 25 வருஷமாக பிரின்ஸிபாலாக இருக்கேன் இந்த ஸ்கூலில், இந்த குழந்தைகளை ஒரு 10 நிமிஷம் கட்டி மேய்க்கிறது பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. நேற்றுக்கு எங்கேயோ நீங்கள் ஸ்கூல் பஸ்ஸில் இந்த குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு போனேன், வந்ததுலேருந்து ரொம்ப சாந்தமாக போயிட்டாலே, என்ன வாட் மேஜிக் வேண்ட் டு யூஸ் அப்படின்னு கேட்டாலாம். நான் அந்த பிரசிடெண்ட்டுக்கு சொன்னேன், வால்மீகி ஒரு மேஜிக் வேண்ட் தான், நீங்களும் நானும் செய்யக்கூடிய விஷயம் இல்லை. பாஷை தெரிய வேண்டாம். வேர் ஹார்ட் கம்யூனிகேட்ஸ் வித் ஹார்ட், வேர் டிவோஷன் இஸ் தேர், லாங்குவேஜ் பிகம் சூப்பர் ஃபேமஸ். வால்மீகியுடைய வாக்கு, இட் ஹஸ் காட் எ குவைட்டனிங் இம்பேக்ட், இட் ஹஸ் காட் எ ஸ்டில்லிங் இம்பேக்ட் அப் ஆன் தி மைண்ட். இதை அனுபவிச்சு பார்த்தா தெரியும். இது புரிஞ்சிக்க முடியாது. லெட் இஸ் நாட் ட்ரை டு ஜட்ஜ் இட் இன் ட்ரை ஏர் அண்ட் எ கெமிக்கல் பேலன்ஸ். இட் இஸ் டு பி எக்ஸ்பீரியன்ஸ்ட், நாட் டு பி சிம்பிளி எக்ஸாமின்ட். அதனால் வால்மீகியுடைய அனுகிரகம் அப்படி இருக்கு. இதை குழந்தைகள் கேட்டால் அவளுக்கு குருபக்தியை உடனே செயல்படுத்துறதுக்கு சந்தர்ப்பம் உண்டு. இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா
முதல்ல சூரியனுக்கு நமஸ்காரம், அடுத்தாப்புல இந்திரனுக்கு நமஸ்காரம், அப்புறமா வாயு பகவானுக்கு நமஸ்காரம், அப்புறம் ஸ்வயம்பூவான பிரம்மாவுக்கு நமஸ்காரம். இந்த சரித்திரத்தில் எந்த சீக்வன்ஸ்லேயா நாலு பேரும் வராளோ அதே சீக்வன்ஸில் நமஸ்காரம் பண்ணியிருக்கார். சூரியனை பார்த்து பறந்தார் ஆஞ்சநேயர். அதே மாதிரி வஜ்ராயுதத்தை இந்திரன் பிரயோகம் பண்ணார், வாயு பகவான் ஸ்ட்ரைக் பண்ணார், பிரம்மாவோட தலைமையில் தேவர்கள்லாம் வந்து சாந்தப்படுத்தி வரங்கள்லாம் கொடுத்து குழந்தையை உஜீவனம் பண்ணார். அதே தெக்க பார்த்து நின்றுட்டு வளர்ந்து நிற்கக்கூடிய ஆஞ்சநேயரை பார்க்குற போது தட்சிணாமூர்த்தி ஆட்டமாக தெரிஞ்சார். தட்சிணோ தட்சிணம் திசு, தெக்க பார்த்து இருக்கிறதுனாலையும் ஒரு காரணம் தட்சிணாமூர்த்திக்கு, அதுக்கு பல காரணங்கள், இப்படி ரொம்ப பிரசித்தமான காரணம் தெக்கமுக்கு, தெக்க பார்த்து இருக்கக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மௌன வியாக்கியானத்தால் சின்முத்திரையால் எந்த ஒரு பெரிய ஜீவ பிரம்ம அபேதத்தை உபதேசம் பண்ணுறாரோ அதான் சுமார் 2885 ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்தில் அதே ஜீவ பிரம்ம அபேதத்தை, சீதை என்ற ஜீவன் ராமன் என்ற பரமாத்மா ரெண்டு பேரும் ஒன்றுங்கிற ஜீவ பிரம்ம அபேதத்தை ஆச்சாரியஸ்தானத்திலிருந்து ஆஞ்சநேய சுவாமி விளக்கி காட்டுற, அதை காட்டுறதுக்காக தான் தட்சிணோ தட்சிணம் திசம் பிரபங்க பிரபரீ திருஷ்டா பிரபனே கிருத நிச்சய வவருதே ராம விருத்தியர்த்தம் சமுத்திர இவ பர்வசூ. கிருகிரு வளர்ந்தாரு எப்படினால் பருவகாலத்தில் அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டுக்கும் பர்வான்னு பேர். பருவகாலத்தில் பொங்கி வரக்கூடிய சமுத்திரத்தை போல சமுத்திர இவ பர்வசூ. ஆஞ்சநேயன் பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டாரே சரீரத்தை, அவர் சரீரம் எப்படி இருந்தது, எத்தனையோ விஷயங்களுக்கெல்லாம் திருஷ்டாந்தம் சொன்ன வால்மீகி ஆஞ்சநேயனுடைய ரூபம் எப்படி இருந்தது எனக்கு சொல்ல தெரியலேன்னுட்டாள். நிஷ்பிரமாண சரீரஸ்ஸன்னு லிலங்ககிசுரர்ணவம் பாகுபியாம் பீடயாமாச சரணாபியாஞ்ச பர்வதம் சச்சார அச்சதஸ்சாபி முகூர்த்தம் கபி பீடிதா தருணாம் புஷ்பிதாக்ரணா சர்வம் புஷ்பம் அசாதயது. ஒரு ஒரு முகூர்த்த காலம் அந்த மகேந்திர பர்வதத்துக்கு மேலே குறுக்கியும் நடக்கியும் நடக்கிறார் ஆஞ்சநேய சுவாமி. ஃபாஸ்ட் பவுலர்னா ஸ்டேடியத்துடைய ஒரு கோடியிலேருந்து ஓடி வரானோனும், ஒரு லாங் ஜம்பரோ ஹை ஜம்பரோ ட்ரிப்பிள் ஜம்பரோ கொஞ்சம் தூரத்துலேருந்து ஓடி வராடோனும், அதெல்லாம் ஒரு மொமெண்டம் கெயின் பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி 100 யோஜனை விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தாண்டுற போது நடுவில் எங்கேயும் ரீஷூயலிங் ஹால்ட் கிடையாது, வேணுங்கிற மொமெண்டம் முழுக்க இங்கேயே ஸ்டோர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக முகூர்த்தம் கபி பீடிதா மலக்கி அச்சலகான்னு ஒரு பேர். ந சலதி இது அச்சலகா, ந கச்சதி இது நகஹா அகஹா, எல்லாம் ஒரே இடத்துலதான், நகராமல் ஒரே இடத்துல இருக்கிறதுனால அதுக்கு அச்சலகான்னு ஒரு பேர், அகஹான்னு ஒரு பேர், நகஹான்னு ஒரு பேர். எது அசங்காமல் இருக்கிறதுனால அச்சலகான்னு பேர் கொண்டுதோ அந்த மலை கூட ஒரு முகூர்த்தம் ஆடி பெருத்தாம் ஆஞ்சநேயனுடைய சஞ்சார வேகத்தால சச்சால அச்சதி முகூர்த்தம் கபி பீடிதா தருணாம் புஷ்பிதா சர்வம் புஷ்பம் அசாதயது. அந்த மலையில் இருக்கக்கூடிய மரங்கள்லேருந்து புஷ்பங்கள்லாம் ஒரேடியாக கொட்டி ஆஞ்சநேயன் மேல புஷ்பபுஷ்டி ஏற்பட்ட மாதிரி தோணர்தான். தேன பாத பமுக்தேன புஷ்பௌகேன சுகந்தினா சர்வதசம்ருதசைலஹ பபு புஷ்பமயோயதா. ஆஞ்சநேயன் சஞ்சார வேகம் தாங்க முடியாமல் மலையில பொந்துகளில் இருக்கக்கூடிய பாம்புகள்லாம் பிரமையோட வழியில வந்து விஷத்தை கத்துவிட்டான். அதே மலையில விஷத்துக்கு மாத்து மருந்தா இருக்கக்கூடிய பச்சலைகள்லாம் இருக்கு, ஆனா அந்த பச்சலைகளால கூட இந்த விஷவாதிய கவுண்டராக்ட் பண்ண முடியலையாம். யானி சௌஷத ஜாதானி தஸ்மின் ஜாஹதானி பர்வதே விஷக்ஞானி அபிநாகானா நசேகுஹு சமிதும் விஷகு. தன்னை சூழ்ந்து நிற்கக்கூடிய வானராள் எல்லாரையும் பார்த்து கம்பீரமா பேசுகிறாள் ஆஞ்சநேய சுவாமி. வானரான் வானரஸ்ரேஷ்டா இதம் வச்சனமப்ரவீத்து யதா ராகவ நிர்முக்தா சரஸ்வசன விக்ரமா கச்சேத் தத்வத் கமிஷ்யாமி லங்காம் ராவண பாதிதாம். ராமனுடைய கோதண்டத்திலேருந்து கிளம்பக்கூடிய பாணம் எப்படி கிளம்புமோ அந்த மாதிரி நான் கிளம்புவேன்னா இதுக்கு பல சுவாரஸ்யங்கள்.
ராமபாணத்துடைய வேகத்தோடு நான் கடம்புவேன்னு ஒரு அர்த்தம். ராமபாணத்துக்கு என்ன வேகம்? ராமபத்த தீட்சர் சொன்னார், கீழே ஒரு நாளைக்கு அவரை பற்றி ரெஃபர் பண்ணேன், ராமபாணஸ்தவம்னு 100 ஸ்லோகங்கள், ராம சாபஸ்தவம்னு 100 ஸ்லோகங்கள். அதில் ராமபாணஸ்தவத்தில் சொல்கிற போது மாரீச்சோபக்ய வேகம், மாரீச்சனை போய் கேளு ராமபாணத்துக்கு என்ன சக்தி என்ன வேகம்னு அவன் சொல்லி வந்தான். ராமபாணத்துடைய வேகத்தோடு கிளம்புறேன்னு ஒரு அர்த்தம். இந்த ராமபாணம் ஒரே பாணம்தான். ஒரு சத்ருவை அழிக்கிறதுக்கு ஒரு பாணத்தை பிரயோகம் பண்ணார், அந்த பாணமானது பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி வந்துட்டு வேற ஒரு பாணத்தை அதே டார்கெட்டுக்கு யூஸ் பண்ணும்படியா வந்துட்டுன்னு சரித்திரத்தில் கிடையாது. அதனால்தான் ஒக்க மாட்ட ஒக்க பான ஒக்க பத்னின்னு பாடினார் தியாகராஜ சுவாமிகள். அதை இன்னொரு விஷயம் தியாகராஜ சுவாமி டைரக்டாக சொல்லாட்டா கூட ஒக்க தூதன்னு கூட சொல்லிக்கலாம். டெக்னிக்கலி இட் மேபி ஸ்லைட்லி ஆஃப் தி மார்க், ஏன்னா அங்கதனும் தூது போயிருக்கான். ஆனால் அங்கத தௌத்தியம்னு தனியாக சொன்னால் தான் தெரியும். ராமதூதன் வேற எந்த விதமான அப்ஜெக்டிவ் இல்லாமல் சொன்னால் வெறுமனை சொன்னால் ஆஞ்சநேயர் தான் குறிக்கும். இந்த ராம பாணமானது எப்படி விரோதியை வதம் பண்ணாமல் திரும்பி வராதோ அந்த மாதிரி நான் சீதையை பார்க்காம திரும்பி வர மாட்டேன்னு ஒரு அர்த்தம். மூணாவதாக ராமபாணத்துக்கு ஒரு பெரிய சக்தி, விரோதியை வதம் பண்ணிட்டு திரும்பி அம்பரா துணியில் வந்து குடியேறிடும். அந்த மாதிரி நான் சீதையை பார்த்துட்டு ராமன்ட்ட வந்து நிவேதனம் கொண்டுவேன், இட் இஸ் அன் இன்டைரக்ட் ரிஜாயிண்டர் டு அங்கதா ஹூ வாஸ் நாட் கான்ஃபிடென்ட் ஆஃப் இஸ் எபிலிட்டி டு கம் பேக் ஃப்ரம் லங்கா ஆஃப்டர் சீயிங் சீதா. நிவர்த்தனேதுமே புக்திகி நிவர்த்தனேதுமே சக்திகி சியாந்தவேதி நிஷ்டிதான்னு சொன்னாலோன்னு அது நேற்றுக்கு பார்த்த ஸ்லோகம். அதனால அந்த மாதிரி இல்லை, திரும்பி வர முடியுமா முடியாதான்னு சஞ்சலம் கிடையாது, திரும்பி வந்துருவேன். ராமபாணத்தை போல திரும்பி அம்பரா துணியில் வரக்கூடிய பாணத்தை போல என் பிரபுவுடைய சரணத்தில் வந்து சேர்ந்துருவேன்னு யதாராகவ நிர்முக்தஹா. அது மாத்திரம் இல்லை, ராமபாணத்தை ராமன் ஒத்தர் தான் பிரயோகம் பண்ண முடியும். இட் கெனாட் பி ஃபயர்டு பை ப்ராக்ஸி. அந்த மாதிரி சுவாமி என் ராமன் சொல்லி தான் நான் தூது கிளம்புறேன், வேற ஒருத்தர் சொல்லி கிளம்புறேன். இட் இஸ் ஆன் தி எக்ஸ்பிரஸ் அண்ட் டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆஃப் தி லார்ட் தட் ஐ ஆம் டேக்கிங் அப் திஸ் கிரேட் மிஷன். யதாராகவ நிர்முக்தஹா சரஸ்வசன விக்ரமஹா. ராம பாணத்தில் ராம நாமா பொறிக்கப்பட்டிருக்கு. கீழே கிஷ்கிந்தா காண்டத்தில் பார்த்தோம், செம்மேஷே நாமந்தன்னை கண்களில் தெரிய கண்டான் வாரி பார்த்தான்னு பார்த்தோம். அந்த ராமபாணத்தில் ராமநாமா எப்படி பொறிக்கப்பட்டுட்டுமோ என்னுடைய சரீரத்தில் என் ஹிருதயத்திலையும் ராமநாமா, என் வாக்கிலையும் ராமநாமா எப்போதும் இருக்கு. 1994 கங்கக்கரை சுகஸ்தல்னு ஒரு இடம், டெல்லியிலேருந்து மீரட்டு போகக்கூடிய இடம். அப்போ அங்கே ஒரு பாகவ சப்தாகம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. கிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒரு பெரியவர் இருந்தார், வைதிகர் தான், ஆனால் அவருக்கு பாகவதத்துக்கு ரொம்ப ருச்சி. வருஷா வருஷம் யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு பாகவதம் சொல்ல முடியாது, அவர் உட்காந்து பேப்பர் முழுக்க. அந்த வருஷம் அடியனுக்கு பாக்கியம் கிடைச்சிது. இங்கே ரொம்ப சாந்தமான கங்கை, தாயாற்ற குழந்தை விளையாடுற மாதிரி விளையாடலாம். தினமும் காலத்தால் கங்கையில் போய் 4 மணிக்கு ஸ்நானம், அங்கேயே கரையில் ஜபம், ரொம்ப ஆனந்தமாக பாகவத மூலபாராயணம், 2 கால பிரவச்சனம். அங்கே ஹனுமத்தாம்னு ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். 77 அடி உயரத்துக்கு பாதத்திலேருந்து சிகபரியந்தும் 77 அடி, 77 அடியும் சிந்தூரத்தால் பூசப்பட்ட செக்கச்சவேர்னு ஒரு ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருடைய பாதத்தில் ராத்திரி படுத்துட்டு இருப்போம், 4 மணிக்கு எழுந்து கங்கைக்கு ஸ்நானத்துக்கு போவோம். அந்த ஹனுமத் தாமில் ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கா, ரோம் ரோமே ராம் ராம். ஹிந்தி தெரியாதவர்களுக்காக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன், மயிர்காலுக்கு மயிர்கால் ராமநாமா, ஆஞ்சநேயரை எங்கே தட்டினாலும் எங்கே பார்த்தாலும் ராமநாமா. எப்படி ராமபாணத்தில் ஒரே ஒரு நாமா தான் இருக்கும், என்னுடைய சரீரத்தில் தொட்டகரங்களெல்லாம் ராமநாமா. அதனால்தான் ராமனுடைய பாணத்தை போல யதாராகவ நிர்முக்தஹா சரஸ்வசன விக்ரமஹா கச்சே தத்வத் கமிஷ்யாமி. அது மாத்திரம் இல்லை, இந்த ராமபாணம் எந்த வஸ்துவுக்காகவும் நடுவில் நிற்காது. இட் வில் நாட் ப்ரூக் எனி கைண்ட் ஆஃப் இன்டரப்ஷன் ஆர் டிலே. பின்னாடி மைனாக பர்வதம் ஆதித்யத்தை ஏற்றுக்கணும்னு வந்து நிற்கிற பொழுது அந்த ஆதித்யத்தை ஏற்றுக்காமல் லாகவமாக தாண்டிட்டு போனாள்னா இது ஒரு காரணம். ராமபாணத்தை போல கிளம்புவேன்னு சொல்லியிருக்காரோனோ இவர் நின்றுட்டார்னா ராமபாணத்துக்கு குறையா போயிடும், அது நிற்காத. அதனால தான் லாகவமாக தாண்டிட்டு போயிட்டார்.
யதாராகவ நிர்முக்தஹ சரஸ்வசன விக்ரமஹ கச்சேத் தத்வத் கமிஷ்யாமி லங்கம் ரவண பாதிதாம் ஜிமி அமோக ரகுபதி கரபாணா ஏஹி பாதி சலவு அனுமானா. துளசிதாசர் இதே திருஷ்டாந்தம், ராமபாணத்தை போல கிளம்புவேன்னு சொல்லி நேரே லங்கையில போவேன். யதாராகவ நிர்முக்தஹ சரஸ்வசன விக்ரமஹ கச்சேத் தத்வத் கமிஷ்யாமி லங்கம் ரவண பாதிதாம் நஹி த்ரக்ஷ்யாமி யதிதாம் லங்காயாம் ஜனகாத்மஜாம் அனேனைவ ஹி வேகேன கமிஷ்யாமி சுராலயம் யதி வா த்ரிதிவே சீதா ந த்ரக்ஷ்யாமி க்ருதஸ்ரமஹ ஆனயிஷ்யாமி வாலங்காம் சமுத்பாட்ய சராவணாம் சர்வதா கிருத காரியோகம் ஏஹேஷ்யாமி சக சீதையா. நேர லங்கையில போவேன், லங்கை முழுக்க தேடி சீதையை கண்டுபிடிக்க முடியலன்னா இதே வேகத்தோடு அப்படியே தேவலோகத்துக்கு போவேன். நடுவில் ரீஃபியூரிங் ஹால்ட் எல்லாம் கிடையாது. லங்கையில் தேடி தேவலோகத்திலையும் சீதையை பார்க்க முடியலன்னா திரும்பி ராவணனை கட்டி இழுத்துன்னு வந்துடுவேன். நீ தானே சீதையை திருடு கொண்டு போனேன், உன்னை சும்மா விட்டேனா பாரு. பத்மாராட்சச ராஜானம் அப்படியே அவனை கட்டி இழுத்துன்னு வந்துடுவேன். ஒரு கால் கண்ணுக்கு தின்படாமல் லங்கையில் எங்கேயாவது மறைஞ்சு இருந்துட்டான்னா பத்வாராட்சச ராஜானம் ஆனயிஷ்யாமி ராவணம் ஆனயிஷ்யாமி வாலங்காம் சமுத்பாட்டிய சராவணம் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது ஒடிஞ்சு இருந்துட்டான்னா நீ லங்கை கூட தானே ஒடிஞ்சிருக்கணும். லங்கையை முழுக்க அப்படியே பேத்தெடுத்துன்னு வந்துடுவேன். வருங்கையோடு வரமாட்டேன், சீதையோடு தான் வருவேன். ஏஷ்யாமி சகசீதகா ஏவ முக்மா துகனுமானி வானரான் வானரோத்தமஹா உத்பபாதாத வேகேன வேகவான் அபிசாரயன்னு சுபர்ணமிவசாத்மானம் மேகனே சகபி குஞ்சரஹா. இப்படி பரம கம்பீரமாக பேசினாங்க. பாசிட்டிவ் திங்கிங் வேணும்னா வெளிநாட்டில் யாரோ வெள்ளக்காரன் எழுதின புஸ்தகங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. ஆஞ்சநேயனை உபாசிச்சா போதும். பாசிட்டிவ் திங்கிங் ரத்தத்தில் ஊறி போயிடும். ஆஞ்சநேயான்னு நினச்சா போதும், பாசிட்டிவ் திங்கிங் வந்துடும். எத்தனையோ குழந்தைகள்லாம் இப்போ சின்ன குழந்தைகள்லாம் டிப்ரெஷனுங்கிறா, 20 வயசு 25 வயசு குழந்தைகள்லாம் டிப்ரெஷனுங்கிறா. ஆஞ்சநேயனை நினச்சா டிப்ரெஷனுக்கே இடம் கிடையாது. டிப்ரெஷனுங்கிறது எங்கேயோ ஓவர் தி பே ஆஃப் பெங்கால் ஓவர் தி அரேபியன் சீ தான் இருக்கலாம். மெட்ரலாஜிக்கல் ஆஃபீஸில் மழை பெய்ய போகிறதுங்கிறதுக்கு அறிகுறியாக டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகலாம். மனுஷனுடைய மனசில் டிப்ரெஷன் வரக்கூடாது. ஆஞ்சநேயனை உபாசிக்கணும். தனியாக சைக்கியாட்ரிஸ்ட்டை போக வேண்டாம், வேறு மென்டல் ஹெல்த் கவுன்சிலர்கிட்ட போக வேண்டாம். ஆஞ்சநேய சுவாமி ஒரு பைசா செலவில்லாமல், ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லாமல் உன் மனசை ரொம்ப உயர்ந்த நிலையில் கொண்டு நிறுத்திடுவார். அப்பேற்பட்ட ஆஞ்சநேய சுவாமி தன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய வேகத்தை விட இன்னும் அதிகமான வேகத்தோடு அந்த வானராள் சுற்றியில் இருக்கக்கூடிய வானராள் எல்லாரையும் கம்பீரமாக பார்த்து பேசிவிட்டு கிளம்புறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. நாளைக்கு சமுத்திரத்தை தாண்டி ரங்கையெல்லாம் தேட போகிறார். எல்லா பக்தர்களும் சகாலத்தில் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. சுந்தரகாண்டம் ஆரம்பித்தாலே ஒரு தனி உற்சாகம். அது வந்து பாகவதத்தில் தசமஸ்கந்தமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்டமும் நம்ம அறியாமல் சரீரத்தில் ஒரு ரோமாஞ்சம் ஏற்படும், உடம்புல ஒரு ஒரு எலக்ட்ரிக்கன் போகிற மாதிரி ஒரு த்ரில் ஏற்படும். இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறபோது நாளைக்கு தொடர்ந்து சுந்தரகாண்டத்தை பார்ப்போம். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. ஐரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்தி மிருதே சதுர விசார துரீ நம சிவதூத கிருத பிரமத அதிபதே துரித துரீக துராசய துர்மதி தானபதூத கிருதாந்தமதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே அயிஷரணாகத வைரிவதூவர வீரவராபயதாயகரே த்ரிபுவனமஸ்தகசூலவிரோ திசிரோதிகிருதாமலசூலகரே துமிதுமிதாமரதுந்துபிநாதமகோ முகரீகிருததிக்மகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினிரம்யகபர்தினிசைலசுதே பாபபவதாபபர கோபசமனார்த்த ஸ்வாசகர பாச மிருது
ஹாச ருச்சி ராசியம் ரோகஜய போக பய வேகஹரம் ஏகம் வாத புர நாதமிமம் ஆதனு ஹிருதஜே நாராயணேத்யாதி ஜபத்விருச்சைஹி பக்தை சதா பூர்ண மகாநயாய ஸ்வதீர்த்த கங்கோபமவாரி மக்ன நிவர்த்திதாசேஷ ருஜே நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலகந்தாம் ந்யாயேன மார்க்கேன மஹீம் மஹீஷாஹ கோப்ராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாச்சா மனசா இந்திரியேர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரஹ ஸ்ருதபாரிஜாதஹ சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம்போருக சஞ்சரீகஹ நிரந்தரம் மங்களமாதுனோது துதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிமே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனம் துகத்பவே தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்துமாத்ராச்சபதபாதாட்சராணிச்ச நியூனானி சாதிரித்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஞேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே ஸ்வாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம்.